பண்ணம்மா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. L2 வகுப்புக்கு எல்லாரும் ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. இன்னைக்கு வந்து நம்ம 4th சாப்டர் ஆரம்பிக்க போறோம். அதுக்கு முன்னாடி இப்ப பிரணத்தி பண்ணிடணும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतापदकमलं श्रीगुरुन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्णपदा सहगण ललिता श्रीविशाखान्वितांश। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ॐ विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणि। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। நம்ம பாடத்துக்கு போய்விடலாம். பர்பட் தானே படிக்கணும் இல்லையா நமக்கு. ஷேர் ஸ்கிரீன். அல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல இருந்து ஆரம்பிச்சு. ஐஸ்வர்யா மாதாஜி ஆரம்பிக்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி படி. மாதாஜி ஸ்லோகம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இருக்காது. என்கிட்ட புக்ல இல்ல மாதாஜி. நான் சொல்லட்டுமா? நீங்க அப்புறம் இந்த ஸ்லோகம். ஓகே மாதாஜி. ஓகே. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமः। अथ चतुर्थो अध्यायः ज्ञान कर्म संन्यास योगः। श्री भगवान् उवाच पडि श्री भगवान् उवाच इमं विवस्वते योगं प्रोक्तवान् अहम् अव्ययं विवस्वान् मनवे प्राह मनुरिश्वाकवे अब्रवीत्। ஸ்ரீ பகவான் உவாச்ச புருஷோத்தமமான முழுமுதற் கடவுள் கூறினார், இமம்
இதை விவஸ்வதே சூரிய தேவனுக்கு யோகம் பரமனுடன் ஒருவனது உறவு பற்றிய விஞ்ஞானம் புரோக்த்வான் உபதேசத்தின் அகம் நான் அவ்யயம் அழிவற்ற விவஸ்வான் விவஸ்வான் சூரிய தேவனின் பெயர் மனவே மனித குலத்தின் தந்தைக்கு வைவஸ்வத எனும் பெயர் கொண்டவர் பிராக கூறினார். மனு மனித குலத்தின் தந்தை இஷ்வாகவே இஷ்வாகு மன்னனுக்கு அப்ரவீத் கூறினார். புருஷோத்தமமான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார். அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். விவஸ்வான் மனித குலத் தந்தையான மனுவுக்கும் மனு இஷ்வாகு மன்னனுக்கும் இதனை முறையே உபதேசித்தார். பொருளுரை பகவத்கீதை சூரிய கிரகத்திலிருந்து தொடங்கி அனைத்து கிரகங்களின் மன்னர்களுக்கும் பன்னெடுங்காலத்திற்கு முன்பே உபதேசிக்கப்பட்டது என்ற சரித்திரத்தை இங்கு நாம் காண்கிறோம். எல்லா கிரகங்களின் மன்னர்களும் குடிமக்களை காக்க வேண்டியவர்கள். எனவே மக்களை ஆள்வதற்காகவும் அவர்களை காமம் எனும் பௌதீக பந்தத்திலிருந்து பாதுகாப்பதற்காகவும் அரச குலத்தோர் அனைவரும் பகவத்கீதையின் விஞ்ஞானத்தை அறிந்து கொள்வது அவசியம். முழுமுதற் கடவுளுடன் நித்திய உறவை வளர்க்கக்கூடிய ஆன்மீக ஞானத்தை பயில்வதே மனித பிறவியின் நோக்கமாகும். மேலும் எல்லா கிரகங்களிலும் எல்லா நாட்டிலும் உள்ள அனைத்து தலைவர்களும் கல்வி பண்பாடு மற்றும் பக்தியின் மூலம் குடிமக்களுக்கு இந்த ஞானத்தை கற்றுத்தர கடமைப்பட்டுள்ளார்கள். வேறு விதமாக கூறினார், எல்லா தேச தலைவர்களும் கிருஷ்ண உணர்வின் விஞ்ஞானத்தை பரப்புவதற்கு கடமைப்பட்டுள்ளார்கள். அதன் மூலம் மனித பிறவியின் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளும் மக்கள் இம்மாபெரும் விஞ்ஞானத்தில் வெற்றி பாதையில் முன்னேறுவர். இந்த யுகத்தின் சூரிய தேவனுக்கு விவஸ்வான் சூரியனின் மன்னன் என்று பெயர். சூரிய குடும்பத்திலுள்ள அனைத்து கிரகங்களுக்கும் சூரியனே மூலமாகும். பிரம்ம சம்ஹிதையில் 5.52 கூறப்பட்டுள்ளது. யக்ஷசூட் ஏஷ சவித சகல கிரகானாம் ராஜ சமஸ்த சுரா மூர்த்திர் அசேஷ தேஜா யஸ்யாக்ஞயா பிரமதி சப்ருத கால சக்ரே கோவிந்தம் ஆதி புருஷம் தம் அகம் பஜாமி. பிரம்மா கூறினார், முழுமுதற் கடவுளும் ஆதி புருஷருமான கோவிந்தரை நான் வணங்குகிறேன். எல்லா கிரகங்களுக்கும் தலைவரான சூரியன் அளவற்ற சக்தியையும் உஷ்ணத்தையும் இவருடைய கட்டளைக்கேற்ப பெற்றுள்ளான். பகவானின் கண்ணை பிரதிநிதிக்கும் இந்த சூரியன் அவரது கட்டளைக்கு படிந்து தனது பாதையில் சுற்றி கொண்டுள்ளான். வெப்பமும் ஒளியும் தருவதன் மூலம் கிரகங்களை கட்டுப்படுத்தி அனைத்து கிரகங்களுக்கும் மன்னனாக விளங்கும் சூரியனை சூரிய தேவன் தற்போது சூரிய தேவனின் பெயர் விவஸ்வான் ஆட்சி செய்து வருகிறான். கிருஷ்ணரது ஆணைப்படியே அவன் சுழன்று கொண்டுள்ளான். பகவத்கீதையின் விஞ்ஞானத்தை புரிந்து கொள்ளும் முதல் மாணவனாக பகவான் கிருஷ்ணர் விவஸ்வானை ஆக்கினார். எனவே பகவத்கீதை அற்பமான ஏட்டுக்கல்வி அறிஞருக்கான கற்பனை காவியம் அல்ல. நினைவு கெட்டாத காலத்திலிருந்து கீழிறங்கி வரும் ஞானத்திற்கான தரமான புத்தகமாகும். கீதையின் வரலாற்றை மகாபாரதத்தில் சாந்தி பர்வ 348.51 முதல் 52 பின்வருமாறு நாம் காண முடியும். திரேதா யுகத்தௌ ச ததோ விவஸ்வான் மனவே ததௌ மனுஷ்ச லோக பிரித அர்த்தம் சுதேயேஷ்வாகவே ததௌ இஷ்வாகுணச்ச கதிதோ வியாபிய லோகான் அவஸ்திதாக. திரேத யுகத்தின் ஆரம்பத்தில் பகவானுடனான உறவு பற்றி இந்த விஞ்ஞானம் விவஸ்வானால் மனுவிற்கு வழங்கப்பட்டது. மனித குலத்தின் தந்தையான மனு தனது மகனும் பூலோகத்தில் மன்னனும் ஸ்ரீராமர் அவதரித்த ரகுவம்சத்தின் முன்னோடியுமான மன்னன் இஷ்வாகுக்கு இதனை அளித்தார். எனவே மனித சமுதாயத்தில் இஷ்வாகுவின் காலத்திலிருந்தே பகவத்கீதை இருந்து வந்துள்ளது. 4,32,000 வருடங்கள் நீடிக்கும் கலியுகத்தில் நாம் தற்போது 5,000 வருடங்களை மட்டுமே கடந்துள்ளோம். கலியுகத்திற்கு முந்தைய யுகம் துவாபர யுகம் 8 லட்சம் வருடங்கள். அதற்கு முந்தைய யுகம் திரேதா யுகம் 12 லட்சம் வருடங்கள். இவ்விதமாக சுமாராக
2,05,00,000 வருடங்களுக்கு முன்பே தனது சீடனும் மகனுமாக பூலோகத்தின் மன்னன் இக்ஷ்வாகுவுக்கு மனு இதனை கூறியுள்ளார். தற்போதைய மனுவின் ஆயுட்காலம் மாதாஜி தமிழ்ல தெரியல மாதாஜி. 3050 கோடி. சாரி, இல்ல என்னது 1000 இல்ல, கோடி. 3053 லட்சம் வருடங்கள் இந்த சாப்டர் கொஞ்சம் டெக்னிக்கலா இருக்கும் என கணக்கிடப்பட்டுள்ளது. அதில் 12 மில்லியன் இல்லையா? 4 லட்சம். 12 மில்லியன் 4 லட்சம் 4 லட்சம் வருடங்கள் கழிந்துள்ளன. மனுவின் பிறப்பிற்கு முன்பே பகவானால் அவரது சீடனும் சூரிய தேவனுமான விவஸ்வானுக்கு கீதை கூறப்பட்டதை ஏற்றுக்கொள்ளும் நிலையில் ஏறத்தாழ 12 கோடி 12 கோடியே 4 லட்சம் 4 லட்சம் வருடங்களுக்கு முன் கீதை உபதேசிக்கப்பட்டதாக கணக்கிடலாம். மனித சமுதாயத்திலோ இது 20 லட்சம் வருடங்களுக்கு மேல் வழக்கில் இருந்து வந்துள்ளது. ஏறத்தாழ 5000 வருடங்களுக்கு முன் அர்ஜுனனிடம் பகவான் இதனை மீண்டும் உபதேசித்தார். கீதையின் கூற்றின் படியும் கீதையை உடைத்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கூற்றின் படியும் இதுவே கீதையின் சரித்திரம் பற்றிய தோராயமான கணக்கீடு. விவஸ்வான் சூரிய வம்ச சத்திரியர்களின் தந்தை என்பதால் பகவத்கீதை அவருக்கு வழங்கப்பட்டது. முழுமுதற் கடவுளால் கூறப்பட்டதால் இந்த பகவத்கீதை வேதங்களுக்கு சமமான ஞானம், அப்ரோஷய மனித சக்திக்கு அப்பாற்பட்ட தெய்வீக ஞானம் எனப்படும். வேத கட்டளைகள் மனித வியாக்கியானமின்றி உள்ளபடி ஏற்றுக்கொள்ளப்படுவதை போல கீதையும் பௌதிக வியாக்கியானங்களின்றி ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். வீண்வாதம் செய்யும் ஏட்டறிஞர்கள் தங்களது சுய வழியில் கீதையை பற்றி கற்பனை செய்யலாம். ஆனால் அது உண்மையான பகவத்கீதை ஆகாது. எனவே கீதையை சீட பரம்பரையின் மூலம் உள்ளது உள்ளபடி ஏற்றுக்கொள்ள வேண்டும். பகவான் இதனை சூரிய தேவனுக்கும் சூரிய தேவன் தனது மகனான மனுவிற்கும் மனு தன் மகன் இக்ஷ்வாகுவிற்கும் இதனை உபதேசித்ததாக இங்கு விளக்கப்பட்டுள்ளது. இந்த கடைசியில போட்டு தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. அப்ப இதுலதான் இம்பார்ட்டன்ட் என்ன, இதுல கொஞ்சம் டெக்னிக்கல் நிறைய இதெல்லாம் கால்குலேஷன்ல வரும். இதுல என்ன கொடுத்துருக்கேன்னாக்கா, இப்ப நம்ம என்ன நினைக்கிறோம்னா 5000 வருஷத்துக்கு முன்னாடி அர்ஜுனனுக்கு இது கூறி இருக்காரு அப்படின்னு. அப்போ பகவத்கீதை பிறந்து அதோட ஹாப்பி பர்த்டே எப்படி ஒரு 5000 இயர்ஸ் ஆயிருக்கணும். இல்ல அதுக்கு முன்னாடி அர்ஜுனன் சொல்றாரு, இது வந்து நான் ரொம்ப ஒரு காலம் முன்னாடி நான் வந்து சூரிய பகவான், அவர் என்ன பேரு, என்னது, விவஸ்வானுக்கு நான் அப்பவே சொல்லியாச்சு. எத்தனை காலம் முன்னாடி ஒரு விவஸ்வான், அவருடைய மகன் இக்ஷ்வாகு இல்ல, ஆமா மனு மனித குலத்தின் தந்தை. ஃபர்ஸ்ட் தோன்றி நம்ம மனிதர் அவருக்கு சொல்லி, அவர் வந்து அவரோட மகன் இக்ஷ்வாகு, அவரோட மன்னரா இருந்திருக்கார். இக்ஷ்வாகுக்கு சொல்லி அப்படிதான் வந்திருக்கு. அப்புறம் இந்த இதெல்லாம் வந்து ஒரு கணக்கு இருக்கு, எத்தனை வந்து யுகங்கள் இருக்கு. கலியுகம் நம்ம பிபிடி இது முடிஞ்சப்பறம் நம்ம அதை பிபிடி பார்க்கும்போது இன்னும் நல்லா புரியும். இது சும்மா இந்த மாதிரி போட்டிருக்காங்க. அப்புறம் ஒன்மோர் இந்த இது இல்லையா, நான் லாஸ்ட் டைமே சொன்னேன் பிரம்ம சமிதா. எவ்ரி சாட்டர்டே நம்ம அந்த பிரம்ம சமிதா எடுக்கலாம். இது கொஞ்சம் 6:30 முடிச்சுட்டோம்னா பிரம்ம சமிதா எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசையா இருக்கு. எஸ், அதுதான். இதுல வேற ஒண்ணும் பெருசா ஒண்ணும் சொல்லப்படல. மாதாஜி பரிசல் இதெல்லாம் வராது இல்ல மாதாஜி? வராது. எவ்வளவு வருஷம் முன்னாடி இது பகவத்கீதை எவ்வளவு வருஷம் முன்னாடி சொல்லப்பட்டதுன்னா 5000 வருஷம் இல்ல அதுக்கு முன்ன நிறைய கோடி எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இதெல்லாம் வராது. அவ்வளவு ரொம்ப டெக்னிக் வரும்போது நான் உங்களுக்கு அது என்னதுன்னு சொல்லிட்டு காட்டி கொடுக்குறேன். பாக்கி வராது. எஸ், அடுத்தது யார் மாதாஜி படிக்க போறாரு? கனிபாய் மாதாஜி. படிங்க. ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜார்ஷயோ விதுஹு சகாலே நேஹ மஹதா யோகோ நஷ்ட பரந்தப. ஏவம் யோகோ நஷ்ட பரந்தப. யோகோன்னு போட்டிருக்கேன் மாதாஜி. இங்க யோகே, இங்க தமிழ் யோகே போட்டிருக்கேன், அது யோகோ தான். யோகோ நஷ்ட பரந்தப. ஏவம் இவ்வாறாக பரம்பரா சீடத்தொடரில் பிராப்தம் பெறப்பட்டு வந்த இமம் இவ்விஞ்ஞானம் ராஜ ருஷய புனித மன்னர்கள் விது அறியப்பட்டது. அவ்வறிவு
காலேன காலப்போக்கில் இஹ இவ்வுலகில் மகதா மிகச்சிறந்த யோக பரத்துடனான ஒருவனது உறவு பற்றிய விஞ்ஞானம் நஷ்ட சிதைந்து விட்டது. பரந்தப எதிரிகளை ஒடுக்கும் அர்ஜுனா, உன்னதமான இவ்விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் அத்தொடர் விட்டு போகவே இவ்விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகிறது. பொருளுரை: பகவத்கீதை குறிப்பாக புனிதமான மன்னர்களுக்காக என்பது இங்கு தெளிவாக கூறப்படுகிறது. ஏனெனில் மக்களை ஆட்சி செய்வதற்கு கீதையின் நோக்கத்தை அவர்கள் நடைமுறைப்படுத்துவது அவசியம். எவருக்கும் உபயோகமற்ற வகையில் பகவத்கீதையின் மதிப்பை குறைத்து தனது மனம் போன போக்கில் பலவித விளக்க உரைகளை உற்பத்தி செய்யும் அசுரர்களுக்கானது அல்ல. பகவத்கீதை என்பது நிச்சயமே கொஞ்சமும் சிந்தனையற்ற கருத்துரையாளர்களின் நோக்கத்தினால் உண்மை நோக்கம் உற்ற காரணத்தால் சீடத்தொடரை மீண்டும் நிலைநிறுத்த வேண்டிய அவசியம் உடனடியாக எழுந்தது. 5000 ஆண்டுகளுக்கு முன்பு சீடத்தொடர் சிதைவுற்றதை கண்டறிந்த பகவான் கிருஷ்ணர் கீதையின் நோக்கம் மறைந்து விட்டதை போல தோன்றுகின்றது என்று அறிவித்தார். அதுபோலவே தற்காலத்திலும் கீதைக்கு பல்வேறு விளக்க உரைகள் முக்கியமாக ஆங்கிலத்தில் இருப்பினும் பெரும்பாலும் அவற்றில் எதுவுமே அங்கீகரிக்கப்பட்ட சீடத்தொடரை சார்ந்தவை அல்ல. பற்பல ஏட்டறிஞர்கள் எண்ணற்ற விளக்க உரைகளை வழங்கியுள்ளனர். ஆனால் அவை ஸ்ரீகிருஷ்ணரின் வார்த்தைகளை கொண்டு செய்யப்படும் நல்ல வியாபாரமாக இருப்பினும் பெரும்பாலும் கிருஷ்ணரை பரமபுருஷ பகவானாக ஏற்பதில்லை. இந்த உணர்வு அசுரத்தனமானது ஆகும். ஏனெனில் அசுரர்களே கடவுளின் சொத்தை அனுபவிக்கும் அதே நேரத்தில் அவரை நம்பாதவர்களாகவும் இருக்கின்றனர். சீட பரம்பரையின் மூலம் பெறப்பட்டதை உள்ளபடி வழங்கக்கூடிய கீதையின் ஆங்கில பதிப்பிற்கு இத்தமிழ் நூலின் மூல நூல் மிகுந்த அவசியம் இருப்பதால் அந்த பெரும் தேவையை பூர்த்தி செய்ய இங்கு முயற்சி செய்யப்பட்டுள்ளது. பகவத்கீதை உள்ளபடி ஏற்கப்பட்டால் மனித குலத்திற்கு அது மாபெரும் வரப்பிரசாதம் ஆகும். ஆனால் அதனை தத்துவ அனுமானத்தின் காவியமாக ஏற்பது வெறும் கால விரயமே. ஹரே கிருஷ்ணா. ஏன்னா பகவத்கீதைல நிறைய வெரைட்டிஸ், நிறைய நிறைய பேர் எழுதியிருக்கா. ஒருத்தர் அவாவாளுக்கு எப்படி தோன்றதோ அந்த மாதிரி எழுதியிருக்கா. நம்ம அதெல்லாம் படிச்சு கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. நம்ம எப்படி சீட பரம்பரைகள், இப்ப இஸ்கானோட மாத்த எப்படி சீட பரம்பரை, ஒரு குரு இருக்கார், அவரோட சீடருக்கு அவர் என்ன சொல்லியிருக்காரோ அது அப்படியே ஒண்ணுமே பிறழாது. என்ன எப்படி ஒரிஜினல் என்ன பகவத்கீதால கொடுத்திருக்கோம் அது அப்படியேதான் எக்ஸ்பிளைன் பண்ணி வந்திருக்காரு. சோ சீடர் பரம்பரை அந்த மாதிரி ஒரு சங்கிலி தொடர வரப்பட்டா அந்த ஒரு இதுலதான் நம்ம படிக்கணும். அந்த மாதிரி புக்ஸ் தான் நம்ம படிக்கணும். ஆனா நிறைய இது ஆங்கில பதிப்பு நிறைய இந்த புக்ஸ் எல்லாம் வந்திருக்கு. யாரெல்லாமோ எழுதியிருக்காங்க விளக்க உரையெல்லாம். அதெல்லாம் படிச்சு கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். அவ மோஸ்ட்லி இவர் என்ன எழுதியிருக்காங்க, அவெல்லாம் கடவுளை கடவுளை மதிக்கிறதே கிடையாது. ஆனா கடவுளோட சொத்தை மாத்திரம் அவ யூஸ் பண்ணி, ஆனா பகவானை நம்புறது கிடையாது. அப்புறம் என்னன்னாக்கா இது மறந்து விட்டா போல தோன்றது. பகவான் என்ன எழுதியிருக்காரு இந்த இதுல, கற்பனை இல்ல இன்னும் எழுதியிருந்தாரே. இந்த விஞ்ஞானம் இது எப்படின்னா, நம்ம கிருஷ்ணர் இவர் சூரிய பகவானுக்கு சொல்லி விவஸ்வானுக்கு சொல்லி விவஸ்வான் மனுவுக்கு சொல்லி மனு அவரோட பிள்ளையாரு இக்ஷ்வாக்கு மன்னர் அவருக்கு சொல்லி அப்புறம் நடுவுல என்ன ஆயிடுதுன்னா அது விட்டு போனா போல தோன்றது. ஆனா விட்டு போகல இருக்கு. ஆனா இது அப்புறம் திரும்பி கிருஷ்ணன் அர்ஜுனன் சொல்லி ஆனா இப்ப சங்கிலி தொடர் மாதிரி போயிட்டே இருக்கு. So this we have to follow. அதுக்கு உண்மை உருவில் சொல்லிட்டு நம்ம இதுலயும் கொடுக்க அந்த இங்கிலீஷ்ல என்னது ஆஸ் இட் இஸ், அது எப்படி உண்டோ எது ஃபர்ஸ்ட் சொல்லப்பட்டிருக்கோ அதேதான் நம்ம மொழிபெயர்ப்பு பண்ணிருக்கோம் நம்ம தமிழ்ல. ஆனா அதேதான், ஒன்னும் பிசர் இல்லாம ஒன்னும் அதோட கலப்படம் இல்லாம என்ன உண்டோ அதையும் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. 5000 ஆண்டுகளுக்கு முன்பு சீடத்தோட சிதைவுற்றதை கண்டறிந்த பகவான் கிருஷ்ணர் இதுதான் கீதையின் நோக்கம் மறைந்து விட்டதை போல தோன்றுகின்றது. இட் இஸ் மறைக்கப்படவில்லை. அது மறைஞ்சு போகலை, ஆனா மறைந்து விட்டதை போல தோன்றுகிறது என்று அறிவித்தார். அப்ப அது போலவே தற்காலத்திலும் கீதைக்கு பல்வேறு விளக்குரைகள் இருக்கு. முக்கியமாக ஆங்கிலத்தில் நிறைய இருக்கு.
அப்படி இருந்தாலும் என்ன நம்ம வந்து இது ஸ்ரீல பிரபுபாதர் கொடுத்திருக்கிறது ஆஸ் இட் இஸ் அந்த மாதிரி தான் படிக்கணும். இப்ப அவர் தமிழ்ல எழுதியிருக்காரு, தமிழ் ஆக்கம் பண்ணியிருக்கோம். ஏன்னா அவர் எழுதியிருக்கிறது இங்கிலீஷ் தான். அதையே நம்ம வந்து தமிழ்ல இதை டிரான்ஸ்லேட் பண்ணி நம்ம சோ இதுதான் ஆத்தென்டிக். அடுத்தது யாரு மாதாஜி? ராஜேஸ்வரி ஜெயந்தி மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி ஏவாயம் மயா தேத்ய யோக ப்ரோக்தா புராதனக பக்தோசி மே சகாசேதி ரகஸ்யம் ஹி ஏதத் உத்தமம். ச அதே, ஏவ நிச்சயமாக, அயம் இது, மயா என்னால், தே உனக்கு, அத்திய இன்று, யோகா யோக விஞ்ஞானம், புரோக்தா சொல்லப்படுகிறது, புராதனக மிகவும் பழைய, பக்த பக்தர், அசி நீ இருக்கிறாய், மே எனது, சகா நண்பன், சா மேலும், இதி எனவே, ரகசியம் ரகசியம், ஹி நிச்சயமாக, ஏதத் இந்த, உத்தமம் உத்தமம். பரமனுடன் மொழிபெயர்ப்பு. பரமனுடன் உறவு கொள்வதை பற்றிய அதே பழம்பெரும் விஞ்ஞானத்தை நான் இன்று உனக்கு எடுத்துரைத்துள்ளேன். ஏனெனில் நீ எனது பக்தனும் நண்பனும் ஆதலால் இந்த விஞ்ஞானத்தின் உத்தம ரகசியத்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். பொருளுரை. பக்தன், அசுரன் என இரு வகையான மனிதர்கள் உள்ளனர். தனது பக்தன் என்ற காரணத்தால் இம்மாபெரும் விஞ்ஞானத்தை பெறுவதற்கு அர்ஜுனனை தேர்ந்தெடுத்தார் பகவான். ஆனால் இந்த மாபெரும் விஞ்ஞான ரகசியத்தை அசுரர்களால் புரிந்து கொள்ள முடியாது. ஞானத்தின் சிறந்த புத்தகமான இந்த பகவத்கீதையை பலர் வெளியிட்டுள்ளனர். அவற்றில் சில பக்தர்களால் உரை எழுதப்பட்டவை, மற்றவை அசுரர்களால் உரை எழுதப்பட்டவை. பக்தர்களால் எழுதப்பட்ட உரைகள் உண்மையானவை, அசுரர்களால் எழுதப்பட்டவையோ சற்றும் உபயோகமற்றவை. அர்ஜுனன் ஸ்ரீ கிருஷ்ணரை பரம புருஷ பகவானாக ஏற்றுக்கொள்கிறான். அர்ஜுனனின் அடிச்சுவட்டை பின்பற்றி எழுதப்படும் எந்த உரையும் இப்பெரும் விஞ்ஞான நூலுக்கு செய்யப்படும் உண்மையான பக்தி தொண்டாகும். ஆனால் அசுரர்களோ பகவான் கிருஷ்ணரை உள்ளபடி ஏற்பதில்லை. மாறாக அவர்கள் கிருஷ்ணரை பற்றி கற்பனையை புனைந்து கீதையை படிக்கும் பொதுமக்களை கிருஷ்ணரது உபதேசத்தில் இருந்து வழி தவறி அழைத்து செல்கின்றனர். அத்தகைய தவறான பாதைகளை பற்றிய எச்சரிக்கை இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே அர்ஜுனிடம் இருந்து வரும் சீர தொடரை பின்பற்ற முயல வேண்டும். இவ்வாறு ஸ்ரீமத் பகவத்கீதை என்னும் இந்த மாபெரும் விஞ்ஞானத்தால் பயனடையலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப இதுல என்ன கொடுத்திருக்காருன்னா ரெண்டு விதமான மக்கள் இருக்காரு அப்படின்னு. ஒருத்தர் வந்து இது பக்தர்களால் எழுதப்பட்டது உரைகள், அது படிக்கலாம். இன்னொருத்தர் வந்து அசுரர்கள்னா அவளுக்கு அவளோட பெனிஃபிட்டுக்கு வேண்டி அந்த மாதிரி எழுதுவான். அது ஒரிஜினலா இருக்காது, அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. சோ அர்ஜுனன் எப்படி ஸ்ரீகிருஷ்ண பரமபுருஷ பகவானே, அப்ப ஏன் அவனுக்கு அர்ஜுனனுக்கு இவர் ஏன் சொன்னார், கிருஷ்ணர் ஏன் சொன்னார் அப்படின்னா அவர் வந்து தூய பக்தன். அது இதுலயே கொடுத்திருக்க பரமன் கொடுத்திருக்க. இதுதான் பரமனோட உறவு கொள்வதை பற்றி அதே பழம்பொருள் விஞ்ஞானம். ஏன்னா நீ எனது பக்தன், அது அந்த கொஸ்டின் வந்தா வரலாம் உங்களுக்கு. ஏன் அர்ஜுனனுக்கு பகவத்கீதா சொல்லப்பட்டது? அவர் என்ன சிறந்த பக்தன் அண்ட் நண்பன். அவர் வந்து கசன் தான், இருந்தாலும் நண்பன் மாதிரி பழகிறார். இந்த விஞ்ஞானத்தை அவருக்கு இந்த விஞ்ஞான ரகசியத்தை அவருக்கு வந்து சொன்னா அவருக்கு புரியும் செய்யும். அவர் தூய பக்தரானதுனால அவருக்கு புரியும் அப்படின்னு. அப்புறம் என்ன சொன்னேன், அசுரர்களால் எழுதப்பட்டவையோ சற்றும் உபயோகமற்றவை, அதெல்லாம் படிக்கவே வேண்டாம். அதனால பகவத்கீதா நிறைய டிஃப்ரெண்ட் இது வரும் உங்களுக்கு. அந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் வந்ததுனாக்கா அதெல்லாம் படிக்க வேண்டாம். ஆத்தென்டிக் புக்ஸ் எது அப்படின்னா சீடர் பரம்பரையோட அந்த மாதிரி யார் எந்த இதுல எழுதியிருக்காங்களோ அதுதான் படிக்கணும். அப்புறம் கற்பனைகளை புனைந்து கீதையை படிக்கும் பொதுமக்களை கிருஷ்ணர் உபதேசங்களிலிருந்து வழி தவறி அவங்க வந்து அழைத்து போய்விடுவாங்க. அதனாலதான் we should be very careful in reading பகவத்கீதா. கரெக்டா ஆத்தென்டிக் இதுல இருந்து படிக்கணும். அடுத்தவராக ராஜேஸ்வரி மாதே படிங்க. அபரம் பவதோ ஜன்ம பரம் ஜன்ம விவஸ்வதக. மாதாஜி அர்ஜுன உவாச அபரம் பவதோ ஜன்ம பரம் ஜன்ம விவஸ்வதக கதம் ஏதத் விஜானியாம் துவம் ஆதௌ புரோக்தவான் இதிகி. அர்ஜுனன் கூறினான், அபரம் பிற்காலத்தில் சேர்ந்தது, வதன தங்களது ஜன்மம் பிறப்பு, பரம் உயர்ந்தது ஜன்ம பிறப்பு, விவஸ்வத சூரியனுடைய, கதம் எவ்வாறு, ஏதத் இதை,
விஜானியம் நான் புரிந்து கொள்வது, துவம் தாங்கள், ஆதவ் ஆரம்பத்தில், புரோக்தவான் உபதேசித்ததை, இது இவ்வாறாக. அர்ஜுனன் வினவினான், சூரிய தேவனான விவஸ்வான் பிறப்பால் தங்களை விட பெரியவர், தாங்கள் அவருக்கு விஞ்ஞானத்தை ஆரம்பத்திலேயே உபதேசித்தீர்கள் என்பதை எவ்வாறு நான் புரிந்து கொள்வது? பொருளுரை. பகவானின் பக்தனாகிய அர்ஜுனன் கிருஷ்ணரது மொழிகளை நம்ப முடியாமல் இருப்பது சாத்தியமா? உண்மை என்னவெனில், அர்ஜுனன் தனக்காக இந்த வினாவை எழுப்பவில்லை. பரமபுருஷ பகவானின் மீது நம்பிக்கை இல்லாதவர்களுக்காகவும் கிருஷ்ணர் பரமபுருஷ பகவானாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்ற கருத்தை விரும்பாத அசுரர்களுக்காகவும் இவ்வினாவை எழுப்புகிறான். முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரை பற்றி அறியாதது போல் வினவிய அர்ஜுனன், கிருஷ்ணரை பரமபுருஷ பகவான், அவரே அனைத்திற்கும் மூலம், அவரே உன்னதத்தின் இறுதி நிலை என்பதை பக்குவமாக அறிந்திருந்தான் என்பது 10ஆம் அத்தியாயத்தில் தெளிவாக விளங்கும். அதே சமயத்தில் இப்பூவுலகில் தேவகியின் மைந்தனாக கிருஷ்ணர் தோன்றியதும் உண்மையே. அவ்வாறு தோன்றிய போது அவர் எவ்வாறு அதை நித்திய மூல புருஷராகவும் பரமபுருஷ பகவானுமாக திகழ்ந்தார் என்பதை சாதாரண மனிதனால் புரிந்து கொள்ள முடியாது. எனவே விஷயத்தை அதிகாரப்பூர்வமாக பகவானே கூறிவிடட்டும் என்பதற்காக அவரிடமே வினவினான் அர்ஜுனன். இப்போது மட்டுமல்ல, நினைவு கெட்டாத காலந்தொட்டே கிருஷ்ணரே பரம அதிகாரி என்பது அகிலம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயம். அசுரர்கள் மட்டுமே அவரை நிராகரிப்பார். இருப்பினும் கிருஷ்ணரே அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அதிகாரி என்பதால் அர்ஜுனன் இவ்வினாவை அவரிடமே முன்வைக்கிறான். இதன் மூலம் கிருஷ்ணரே தன்னை பற்றி விளக்குவார். இல்லையேல் எப்போதும் கிருஷ்ணரை இழிவுபடுத்த முயலும் அசுரர்களுக்கும் அசுர நண்பர்களுக்கும் தகுந்தாற் போல சில அசுரர்கள் கிருஷ்ணரை பற்றி தவறான தகவல்களை கொடுத்து விடுவர். ஒவ்வொருவரும் தத்தம் சுய நன்மையை கருதியாவது கிருஷ்ண விஞ்ஞானத்தை அறிந்து கொள்வது இன்றியமையாததாகும். எனவே கிருஷ்ணரை அவரை பற்றி கூறுவது அனைத்து உலகங்களுக்கும் நன்மை பயப்பதாகும். கிருஷ்ணர் தன்னை பற்றி கூறக்கூடிய விளக்கங்கள் அசுரர்களுக்கு வினோதமாக தெரியலாம். ஏனெனில் அவர்கள் கிருஷ்ணரை தங்களது கண்ணோட்டத்திலேயே எப்போதும் எடை போடுகின்றனர். ஆனால் பக்தர்களோ கிருஷ்ணர் தன்னை பற்றி கூறும் விஷயங்களை இதயபூர்வமாக வரவேற்கின்றனர். அவரை பற்றி மேன்மேலும் அறிவதில் எப்போதும் அளவில்லா ஆர்வம் கொண்டிருப்பதால் அவர்கள் கிருஷ்ணரின் இத்தகைய அதிகாரப்பூர்வமான சொற்களை வழிபடுகின்றனர். கிருஷ்ணரை சாதாரண மனிதனாக எண்ணும் நாத்திகர்கள் கிருஷ்ணர் மனித சக்திக்கு அப்பாற்பட்டவர், ஆனந்தமும் அறிவும் நிறைந்த நித்திய ரூபமுடையவர், சத் சித் ஆனந்த விக்கிரக, திவ்யமானவர், ஜட இயற்கை குணங்களின் ஆதிக்கத்திற்கு அப்பாற்பட்டவர், காலம் இடம் ஆகியவற்றின் பாதிப்புகளை கடந்தவர் முதலியவற்றை கீதையின் மூலம் அறிந்து கொள்ளலாம். அர்ஜுனை போன்ற கிருஷ்ண பக்தர் கிருஷ்ணரின் திவ்யமான நிலையை பற்றிய குழப்பங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் என்பதில் ஐயமில்லை. கிருஷ்ணரை ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்ட சாதாரண மனிதனாக கருதும் நாத்திகர்களின் மனப்பான்மையை முறியடிப்பதற்காக செய்யப்பட்ட முயற்சியே பக்தனாக அர்ஜுனனால் பகவானின் முன்பு எழுப்பப்பட்ட இவ்வினாவாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அவர் கேக்குறார், நீ இது என்னோட ஏஜ் குரூப் மாதிரி தானே இருக்க, என்ன மாதிரி தானே இருக்கியா நீ? ஆனா சொல்ற சூரிய பகவானுக்கு நீ சொன்ன நீ எவ்வளவு எந்த காலத்து நீ இருந்திருக்கணும், ஆனா நீ எப்படி இதை நான் எப்படி புரிந்து கொள்வது அப்படின்னு. அப்ப என்ன அவர் சந்தேகப்பட்டு கேட்டாரு? சந்தேகப்பட்டு இல்லை, நம்மள மாதிரி மனுஷர் இருக்காங்க இல்லையா, கிருஷ்ணர் இது அவதாரம் எடுத்த காலத்திலேயே அவர் மாடு மேய்க்கும் பிள்ளை தானே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இழிவுபடுத்திருக்கா. அவருடைய கசின்ஸ் இருந்தா ஜராசந்தன், இவா எல்லாருமே அப்புறம் யாரு அந்த சிசுபால், இவா எல்லாருமே அவர் ரொம்ப இழிவுபடுத்தி தான் பேசியிருக்கா. அப்ப அந்த மாதிரி இவங்களுக்கு எல்லாம் தெரியறதுக்கு பகவான் அந்த காலத்திலேயே அவருக்கு சொன்னார் அப்படின்னா, இப்போ நம்ம முன்னாடி இந்த யங்கா அப்படியே இருக்காரே, ஒரு நல்ல ஒரு யூத் அந்த மாதிரி இருக்காரு, எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அது அவருக்கு சந்தேகப்பட்டு அவர் இதுதான் அந்த ஸ்லோகத்தோட தான் மீனிங். பொருள் உரையில பிரபுபாதம் இருக்கு. அவர் ஏன் கேட்டார்? அவருக்கு சந்தேகம் கிடையாது, அர்ஜுனனுக்கு சந்தேகம் கிடையாது, அவர் தூய பக்தர் தான். ஆனா நம்மள மாதிரின்னா மக்கள் யாரு பகவானாக ஏற்றுக்கொள்ள ரெடியா இல்லையோ அவங்களுக்கு புரியறதுக்கு வேண்டி நம்ம கேள்வி காட்ட, அப்ப பகவானே அதுக்கு எக்ஸ்பிளைனும் பண்ணார். எஸ், அதுதான் போட்டிருக்கு. அண்ட் அடுத்ததுல வச்சுங்க பகவான் வாட்ச. ரமேஷ் பிரபுஜி படிக்க முடியுமா? வந்துட்டேடா டிராவலிங் படிக்கிறோம். ஓகே. ஸ்ரீ பகவான் வாட்ச. பகுனி व्यतीतानि ஜன்மானி தவ சார்ஜுன தான்யகம் தே வேத சர்வாணி நாத்வம் வேத்த பரந்தப. ஸ்ரீ பகவான் உவாச்ச. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள்
கூறினார். பகுனி பற்பல மே என்னுடைய வியதீதானி கடந்து சென்று விட்டன, ஜென்மானி பிறவிகள் தவ உண்மை உன்னுடையவையும் மேலும் அர்ஜுனனே தானி அவற்றை அகம் நான் வேத அறிவேன், சர்வாணி முழுமையாக, நா இல்லை, துவம் நீயோ, வேத்த அறிய, பரம் தப எதிரிகளை தவிக்கச் செய்பவனே. மொழிபெயர்ப்பு. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம். என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும். ஆனால் எதிரிகளை தவிக்கச் செய்பவனே, அஃது உன்னால் முடியாது. பொருளுரை. பிரம்ம சம்ஹிதையில் 5.33 பகவானுடைய பற்பல அவதாரங்களை பற்றிய தகவலை நாம் காணலாம். அங்கு பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. அத்வைதம், அச்சுதம், அநாதிம், அனந்த ரூபம், ஆதயம், புராண புருஷம், நவ யவ்வனம், சா வேதேஷு துர்லபம் அதுர்லபம், ஆத்ம தௌ கோவிந்தம் ஆதி புருஷம் தம் அகம் பஜாமி. எண்ணிலடங்காத ரூபங்களில் விரிவடைந்துள்ள போதிலும் அதே மூல நபராக பழமையானவராக பொங்கும் இளமையுடன் விளங்கும் பரமபுருஷ பகவான் கோவிந்தனை, கிருஷ்ணரை நான் வணங்குகிறேன். வேத பண்டிதர்களில் சிறந்தவர்களாலும் புரிந்து கொள்ள முடியாத அவரது அறிவும் ஆனந்தமும் நிறைந்த நித்திய ரூபங்கள் களங்கமற்ற தூய பக்தர்களால் எப்போதும் சுலபமாக அடையப்படுகின்றன. நிறைய இருக்கு. அப்ப இன்னைக்கு படிக்கணும்னு அது இன்டைரக்டா ஒரு இண்டிகேஷன். அப்ப இன்னைக்கு படிக்கலாம். ஓகே, பிரம்ம சமிதான்னு என்னன்னா பிரம்மர் ஸ்துதிக்கிறார் கிருஷ்ணரை. அதுதான் அதுல எல்லாம் போட்டிருக்கு. நிறைய இருக்கு, அது படிக்கலாம். படிங்க. பிரம்ம சம்ஹிதையில் 5.39 மேலும் கூறப்பட்டுள்ளது. ராமாதி மூர்த்திஷு கலா நியமேன திஷ்டன் நானாவதாரம் அகரோத் புவனேஷு கிந்து கிருஷ்ணக ஸ்வயம் சமபவத் பரமஹ புமான் யோ கோவிந்தம் ஆதி புருஷம் தத் அகம் பஜாமி. ராமர், நரசிம்மர் முதலிய எண்ணற்ற அவதாரங்களாகவும் பல உப அவதாரங்களாகவும் எப்போதும் நிலை பெற்றுள்ள போதிலும் ஸ்வயமாகவும் அவதரிக்கும் முழு முதற் கடவுளான கிருஷ்ணரை, பரம புருஷ பகவானான கோவிந்தனை நான் வழிபடுகிறேன். தனக்கு இணையானவர் எவரும் இல்லாத போதிலும் இறைவன் எண்ணற்ற ரூபங்களில் தோற்றமளிப்பதாக வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. நிறத்தை பலவாறாக மாற்றிக்கொண்டாலும் தன்மை மாறாத வைடூரிய கல்லை போன்றவர் கடவுள். இந்த எண்ணற்ற ரூபங்கள் களங்கமற்ற தூய பக்தர்களால் புரிந்து கொள்ள முடியும். வேதங்களை படிப்பதனால் அல்ல. வேத தேஷு துர்லபம் அதுர்லபம் ஆத்ம பக்தோ. அர்ஜுனனை போன்ற பக்தர்கள் கடவுளின் நித்தியமான தோழர்கள். பகவான் எப்போதெல்லாம் அவதரிக்கின்றாரோ அப்போதெல்லாம் அவரது பக்த நண்பர்களும் அவருக்கு பல்வேறு விதங்களில் தொண்டாற்றுவதற்காக அவருடன் தோன்றுகின்றனர். அர்ஜுனனும் அத்தகு பக்தர்களில் ஒருவன். பல கோடி வருஷங்களுக்கு முன்பு பகவத்கீதை சூரிய தேவனான விஸ்வானுக்கு பகவான் கிருஷ்ணர் உபதேசித்த போது அர்ஜுனனும் வேறு வடிவில் அவருடனே இருந்துள்ளான் என்பது இப்பதத்திலிருந்து தெரிகின்றது. ஆனால் பகவானுக்கும் அர்ஜுனனுக்கும் உள்ள வேறுபாடு என்னவெனில், பகவானால் அந்நிகழ்ச்சியை நினைவு கூற முடிந்தது, ஆனால் அர்ஜுனனால் அதை நினைவு கூற முடியவில்லை. இதுவே முழு முதற் கடவுளுக்கும் அவரது அம்சமான உயிர்வாழிக்கும் உள்ள வேறுபாடாகும். எதிரிகளை தவிக்கச் செய்யும் பலமுள்ள
வீரன் என்று இங்கு அர்ஜுனன் அழைக்கப்பட்டாலும் தனது முந்தைய பிறவிகளில் என்ன நிகழ்ந்தது என்பதை நினைவுபடுத்தி கொள்ள அவனால் முடியவில்லை. எனவே ஒரு ஜீவாத்மா பௌதிக மதிப்பில் எவ்வளவுதான் உயர்ந்தவனாக திகழ்ந்தாலும் புருஷருக்கு அவன் என்றுமே ஈடாக முடியாது. பகவானின் நிரந்தர தோழனான எவனும் நிச்சயமாக முக்தி பெற்ற ஆத்மாவே. இருப்பினும் அவன் என்றுமே பகவானுக்கு இணையாக முடியாது. பிரம்ம சக்தி சம்ஹிதையில் பகவான் வீழ்ச்சி அடையாதவர் அச்சுதா என்று வர்ணிக்கப்படுகிறார். அதாவது பௌதீகத்துடன் தொடர்பு கொண்டாலும் தன்னை ஒருபோதும் அவர் மறப்பதில்லை. எனவே அர்ஜுனனை போன்ற முக்தி பெற்ற ஆத்மாவாக இருப்பினும் ஜீவாத்மாக ஒருபோதும் எல்லா விதங்களிலும் இறைவனுக்கு சமமாக முடியாது. பகவானின் பக்தனாக உள்ள போதிலும் அர்ஜுனன் சில சமயங்களில் அவரது இயற்கையை மறக்கிறான். ஆனால் தெய்வீக கருணையின் மூலம் இறைவனது வீழ்ச்சியற்ற நிலையை பக்தனால் உடனடியாக புரிந்து கொள்ள முடியும். ஆனால் பக்தியற்றவனுக்கும் அசுரனுக்கும் அவரது திவ்யமான இயற்கையை புரிந்து கொள்ள சாத்தியமல்ல. எனவே கீதையில் உள்ள இந்த விளக்கங்கள் அசுர மூளைகளினால் புரிந்து கொள்ள முடியாது. கிருஷ்ணர் அர்ஜுனன் என இருவருமே இயற்கையில் நித்தியமானவர்கள் என்ற போதிலும் பல கோடி வருடங்களுக்கு முன்பு சொந்த செயல்கள் பகவானுக்கு ஞாபகம் இருக்க அர்ஜுனனால் அவற்றை ஞாபகம் கொள்ள முடியவில்லை. தனது உடல் மாற்றத்தின் காரணத்தால் ஜீவாத்மா எல்லாவற்றையும் மறைக்கின்றான் என்பதையும் பகவான் தனது சச்சிதானந்த உடலை மாற்றுவதில்லை என்பதால் அவர் நினைவு கொண்டுள்ளார் என்பதையும் நாம் இங்கு கவனிக்கலாம். அவர் அத்வைத அவருக்கும் அவரது உடலுக்கும் வேறுபாடு இல்லாதவர் என்று அழைக்கப்படுகிறார். அவருடன் தொடர்புடைய அனைத்தும் ஆன்மீகமானதாகும். ஆனால் கட்டுண்ட ஆத்மாவோ தனது ஜட உடலிலிருந்து வேறுபட்டவன். பகவானுக்கு அவரது உடலுக்கும் வேறுபாடில்லை என்பதால் அவர் பௌதீக மேடைக்கு இறங்கி வந்தாலும் அவரது நிலை சாதாரண உயிர்வாழியிடமிருந்து எப்போதும் வேறுபட்டதாகும். இறைவனது உன்னத இயற்கையை அசுரர்களால் புரிந்து கொள்ள முடியாது. பகவானே இதனை பின்வரும் பதங்களில் விளக்குகிறார். பெரிய பர்பட். இதுல வந்து இவர் என்ன கேட்கிறார் அர்ஜுனா, அது கொஸ்டினுக்கு இவர் பெரிய டீட்டெயில் சொல்றார். இவர் கொஞ்சம் தான் சொல்றாரு, ஆனா பிரபுபாதா அதுக்கு நிறைய எக்ஸ்பிளைன் கொடுக்குறார். இவர் என்ன சொல்றார், நானும் நீயும் வந்து ரொம்ப ரொம்ப காலமா இங்க இருக்கோம். எவ்வளவு காலமா? புருஷோத்தம முழுவதற் கடவுள் கூறிய நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம். என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும். ஏன்னா அவர் வந்து அந்த அவரோட உடம்பு எப்படி நம்மள மாதிரி இந்த மாதிரி மெட்டீரியல் உடம்பு கிடையாது. அவர் எப்போ நித்தியமா இருக்கிறவர். எதிர்களை தவிக்க செய்வனே அது உன்னால் முடியாது. ஏன் நம்ம வந்து வேற வேற பாடி எடுக்கிறதுனால நம்ம மறதியும் இருந்தோம். போன ஜென்மத்துல என்ன எப்படி இருந்தோம் இல்ல நமக்கு தெரியாது. ஆனா லாஸ்ட் அவர் கொடுத்திருக்காரு பகவானோட உடம்பு எப்படி சாதாரண உயிர் வாயு எப்போது ஆத்மாவோ தனது ஜட உடலிலிருந்து வேறுபட்டவன். பகவானுக்கும் அவருக்கும் அவரது உடலுக்கும் வேறுபாடில்லை என்பதால் அவர் பௌதிக மேடைக்கு இறங்கி வந்தாலும் அவரது நிலை சாதாரண உயிர் முன்னாடி போட்டிருக்கேன். அவர் அத்வைதா. பகவான் எப்படி அவர் உணர்ந்து அத்வைதா. அவருக்கும் அவரது உடலுக்கும் வேறுபாடு இல்லாதவர். நமக்கு ஆத்மாங்கிறது உள்ள இருக்கு, மேல வந்து ஒரு பாடி. இட்ஸ் an embodied soul அப்படின்னா தான் இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க, embodied soul. ஒரு வந்து பாடிக்குள்ள அந்த சோல் உட்கார்ந்து இருக்கு. ஆனா அவருக்கு அப்படி இல்லை. பகவானுக்கு அதேதான் சோல், சூப்பர் சோல் அவரேதான், அவரோட உடம்பும் அதேதான். அவர் வந்து அத்வைதா. அவருக்கும் அவரது உடலுக்கும் வேறுபாடு இல்லாதவர் என்று அழைக்கப்படுகிறார். அவருடன் தொடர்புடைய அனைத்தும் ஆன்மீகமானதாகும். ஆனால் கட்டுண்ட ஆத்மாவை நம்மள மாதிரி உள்ளவர், அர்ஜுனன் மாதிரி உள்ளவருக்கு தனது ஜட உடலிலிருந்து வேறுபட்டவர். ஆத்மா வேற, ஜட உடல் வேற. பகவானுக்கும் அவரது உடலுக்கும் வேறுபாடு இல்லை என்பதால் அவர் பௌதிக மேடைக்கு இறங்கி வந்தாலும், இங்க அவர் வந்து பற்பல அவதாரம்லாம் எடுத்துன்னு வந்தாலும் அவரது நிலை சாதாரண உயிர் வாழியிடமிருந்து எப்பொழுதுமே வேறுபட்டதாகும். இறைவனது உன்னத இயற்கையை அசுரர்களால் புரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா அது எப்படி 6 வயசு குழந்தை மலையை தூக்கினான்னு தெரிஞ்சுக்குவா. அப்படி என்ன 10,000 எவ்வளவு 10,000 8 தான் 10,008 கல்யாணம் பண்ணாரு அப்படிலாம். அவர் ராசலீலாலாம் ஆட்டினாரு. இந்த மாதிரி எல்லாம்
அவர் எது எங்க கான்சென்ட்ரேட் பண்ணுமோ அதை பண்ணாம பாக்கி உள்ளதெல்லாம் அவன் கொஸ்டின் கேட்டுப்பா. இது அசுரத்தனமா இருப்ப யாருக்கு புத்தி அந்த மாதிரி இருக்கோ அவங்களோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். நம்ம அந்த மாதிரி இல்ல. டிவோட்டிஸ் வில் ஆல்வேஸ் ஃபீல் அவர் தான் கடவுள். அப்போ அது வந்து அவளோட அந்த ஆக்ஷனே டிஃப்ரெண்டா இருக்கும். ஏன்னா அவர் வந்து இறைவன் வந்து நம்ம இந்த மேடைக்கு பௌதிக மேடைக்கு இறங்கி வந்தாலும் அவரது நிலை சாதாரண உயிர் வாழியிடமிருந்து எப்பொழுதும் வேறுபட்டதா. இறைவன் உன்னத இயற்கை அசுரர்களால் புரிந்து கொள்ள முடியாது. பகவானே இதனை பின்வரும் பதத்தில் விளக்குகிறார். வேற என்ன இம்பார்ட்டன்ட் ஒன்னும் இருக்கல. எஸ், வேற ஒன்னும் இம்பார்ட்டன்ட் இருக்கல நினைக்கிறேன். எஸ் யா, அடுத்தது பிரபுஜிக்கு ரொம்ப பெருசு கிடைச்சிருக்கு. சாந்தி மாதாஜி படிங்க. हरे कृष्णा माता जी। अजोऽपि सन् अव्ययात्मा भूतानाम् ईश्वरोऽपि सन् प्रकृतिं स्वाम् अधिष्ठाय சம்பவாம்யாத்ம மாயையா. அஜ பிறப்பற்றவன், அபி இருப்பினும், சன் அவ்வாறு, அவ்யய அழிவற்ற, ஆத்மா உடல், பூதானாம் பிறப்பவரெல்லாம், ஈஸ்வரக முழுமுதற் கடவுள், அபி இருந்தும், சன் அவ்வாறு இருந்தும், பிரகிருத்திம் உன்னத உருவில், ஸ்வாம் என்னுடைய, அதிஷ்டாய அவ்வாறு நிலை பெற்று, சம்பவாமி தோன்றுகின்றேன், ஆத்ம மாயையா அந்த அந்தரங்க எனது அந்தரங்க சக்தியால். நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும், எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும், உயிர்வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும், நான் எனது சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகின்றேன். பொருளுரை. பகவான் தனது பிறப்பின் விசேஷ தன்மையை பற்றி இங்கே கூறியுள்ளார். சாதாரண மனிதனை போல தோன்றினாலும் தனது பற்பல முந்தைய பிறவிகள் அனைத்தையும் அவர் நினைவில் வைத்துள்ளார். சாதாரண மனிதனால் சில மணி நேரத்திற்கு முன்பு தான் என்ன செய்தேன் என்பதை கூட நினைவில் கொள்ள முடியாது. யாரிடமாவது நேற்று இதே நேரம் நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்று வினவினால் உடனடியாக பதிலளிப்பது சாதாரண மனிதனுக்கு மிக கடினம். தனது நினைவை குடைந்து யோசித்த பின்னரே முந்தைய நாளின் இதே நேரத்தில் தான் செய்த காரியத்தை அவரால் கூற இயலும். நிலைமை இவ்வாறு உள்ள போதிலும் சிலர் தம்மையே கடவுள் என்றும் கிருஷ்ணர் என்றும் தைரியமாக கூறிக்கொள்கின்றனர். இது போன்ற அர்த்தமற்ற பேச்சுக்களை நம்பி ஏமாறக்கூடாது. மேலும் பகவான் இங்கே தனது பிரகிருத்தியை ரூபத்தை பற்றியும் கூறுகிறார். பிரகிருதி என்றால் இயற்கை என்றும், ஸ்வரூபம் சுய உருவம் என்றும் பொருள்படும். தான் தனது சுய உடலிலேயே தோன்றுவதாக பகவான் கூறுகிறார். சாதாரண ஜீவாத்மா உடல்களை மாற்றுவதைப் போல பகவான் தமது உடலை மாற்றுவதில்லை. கட்டுண்ட ஆத்மாவிற்கு இப்பிறவியில் ஒரு விதமான உடலும் மறுபிறவியில் வேறு விதமான உடலும் உள்ளது. இந்த ஜட உலகில் ஜீவாத்மாவிற்கு நிரந்தரமான உடல் ஏதும் கிடையாது. அவன் உடல் விட்டு உடல் மாறியே ஆக வேண்டும். ஆனால் இறைவனுக்கோ அவ்வாறல்ல. எப்போது அவர் தோன்றினாலும் தனது அந்தரங்க சக்தியால் தனது சுய உடலிலேயே தோன்றுகிறார். வேறு விதமாக சொன்னால், ஸ்ரீ கிருஷ்ணர் இப்பூவுலகில் தோன்றும் போது தனது சுயமான நித்திய உருவில் இரு கைகளுடன் புல்லாங்குழலை ஏந்தியவாறு தோன்றுகிறார். பௌதீக உலகினால் களங்கமடையாத தனது நித்தியமான உண்மை உருவில் அவர் தோன்றுகிறார். தனது திவ்யமான உருவில் தோன்றினாலும், அகிலத்தின் நாயகனாக இருந்தாலும், சாதாரண ஒரு ஜீவாத்மா பிறப்பதை போலவே அவரும் பிறப்பதாக தோன்றுகின்றது. பகவான் கிருஷ்ணரின் உடல் பௌதீக உடலை போன்று அழிவுறுவது இல்லை என்ற போதிலும், அவர் குழந்தை பருவத்திலிருந்து பால்ய பருவத்திலிருந்து இளமை பருவத்திற்கும் வளர்ந்ததை போல் தோன்றுகிறது. ஆனால் ஆச்சரியம் என்னவெனில், அவர் இளமையை கடந்து செல்வதில்லை. குருஷேத்திர போரின் போது வீட்டில் அவருக்கு பேர குழந்தைகள் பலர் இருந்தனர். வேறு விதமாக சொன்னால், உலக கணக்குப்படி அவர் மிக முதியவராக இருந்திருக்க வேண்டும். ஆனால் 20-25 வயது இளைஞனாகவே அவர் அப்போதும் தோன்றினார். கிருஷ்ணரை வயதான நபராக நாம் எந்த சித்திரத்திலும் ஒருபோதும் கண்டதில்லை. ஏனெனில் அவர் படைப்பின் கடந்த எதிர்காலங்களின் முப்பெரும் நபராக இருந்தாலும் நம்மை போன்று ஒருபோதும் முதுமையடைவதில்லை. அவரது உடலோ அறிவோ ஒருபோதும் தளர்ச்சியுறுவதோ மாற்றமடைவதோ இல்லை. எனவே பௌதீக உலகில் இருந்தாலும் அவர் பிறப்பற்றவர், அறிவும் ஆனந்தமும் நிறைந்த நித்திய ரூபமுடையவர். தனது திவ்யமான உடலிலும் அறிவிலும் மாற்றமில்லாதவர் என்பது தெளிவாகும். உண்மையில் அவரது தோற்றமும் மறைவும் சூரியன் உதித்து நம் முன் சில மணி நேரம் காட்சியளித்து பிறகு நம் பார்வையிலிருந்து மறைகின்றதே, அது போன்றதே. சூரியன் நமது பார்வையில் இல்லாத போது அஸ்தமித்து விட்டதாகவும், பார்வைக்கு வரும்போது உதிப்பதாகவும் நாம் எண்ணுகின்றோம். ஆனால் சூரியன் எப்போதும் தனது நிலையில் ஸ்திரமாக உள்ளது. நமது குறைபாடுள்ள திறனற்ற புலன்களாலேயே வானில் சூரியனின் தோற்றத்தையும் மறைவையும் நாம் கணக்கிடுகிறோம். பகவான் கிருஷ்ணருடைய தோற்றமும்
மறைவும் சாதாரண ஜீவாத்மாவிடமிருந்து முற்றிலும் வேறுபட்டவை. எனவே பகவான் தனது அந்தரான் சக்தியின் உதவியால் சச்சிதானந்த வடிவில் வீற்றுள்ளார் என்பதும் ஜட இயற்கையால் என்றுமே களங்கமடையாதவர் என்றும் நிரூபணமாகின்றது. பரமபுருஷ பகவான் பிறப்பற்றவராக உள்ள போதிலும் எண்ணற்ற தோற்றங்களில் அவர் பிறப்பதை போன்று தோன்றுகிறார் என்பதை வேதங்களும் உறுதிப்படுத்துகின்றன. இறைவன் பிறப்பது போல தோற்றமளித்தாலும் அவரது உடல் மாற்றமில்லாதது என்பதை வேத வழி வந்த நூல்களும் உறுதி செய்கின்றன. கிருஷ்ணர் 4 கரங்களை கொண்ட நாராயணரின் உருவில் 6 ஐஸ்வர்யங்களும் முழுமையாக பொருந்தியபடி தனது தாயின் முன்பு தோன்றியதாக பாகவதத்தில் கூறப்பட்டுள்ளது. தனது நித்திய மூல ரூபத்தில் அவர் தோன்றியது உயிர்வாழிகளுக்கு அவரளித்த காரணமற்ற கருணையே ஆகும். இதன் மூலம் உயிர்வாழிகள் முழு முதற் கடவுளின் மீது உள்ளது உள்ளபடி எவ்வித மன அனுமானமும் இன்றி அர்வவாதிகள் பகவானின் ரூபத்தை பற்றி தவறாக நினைப்பது போலன்றி தியானிக்க முடியும். மாயா அல்லது ஆத்மா மாயா என்னும் வார்த்தை விஸ்வகோஷ அகராதிப்படி பகவானின் காரணமற்ற கருணையை குறிக்கின்றது. பகவான் தனது முந்தைய தோற்றங்களையும் மறைவுகளையும் முற்றிலும் உணர்பவராக உள்ளார். ஆனால் சாதாரண ஜீவாத்மாவோ வேறு உடலை அடைந்தவுடன் தனது முந்தைய உடலை பற்றிய அனைத்தையும் மறந்து விடுகின்றான். கிருஷ்ணரே எல்லா உயிர்வாழிகளுக்கும் இறைவனாவார். ஏனெனில் அவர் இப்பூவுலகில் இருந்தபோது மனித சக்திக்கு அப்பாற்பட்ட அதிசயமான பெருஞ்செயல்கள் பலவற்றை செய்தார். எனவே தனக்கும் தனது உருவத்திற்கும் அல்லது தனது குணத்திற்கும் உடலுக்கும் எவ்வித வேறுபாடும் இல்லாத பூரண உண்மையாக பகவான் எப்போதும் விளங்குகிறார் என்பது தெளிவு. இப்போது அவர் இவ்வுலகில் தோன்றி மறைவதற்கான காரணம் என்ன என்ற வினா எழலாம். அடுத்த ஸ்லோகத்தில் விளக்கப்படுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே போறா. அவரோட உடல் வேற, அவரோட உடலும் ஆத்மா வேற அல்ல, அது ரெண்டும் சேம் தான். அவருக்கு எல்லாம் நினைவு இருக்கும், நமக்கு நினைவு இருக்காது. இதுதான் கொஞ்சம் கொஞ்சமா அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே போறாரு. அது இது செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரி இல்லையா? இப்ப சூரியன் மறைந்து சூரியன் உதிச்சு மறையறா போல திரும்பி சூரியன் வந்து போகிறது கிடையாது. அவர் உதிக்கிறார், அப்புறம் இந்த சன் செட் ஆகுது, சன் ரைஸ் ஆகுதுன்னு சொல்றோம் நம்ம. ஆனா சூரியன் எப்பவும் உள்ளதுதான், அப்படி நம்ம பூமி தான் சுத்தாது. அது வந்து அப்புறமா தானே கண்டுபிடிச்சாங்க, முதல்ல அப்படி தெரியாது. அதே போலதான் பகவான் எப்பவுமே உள்ளவர் தான். ஆனா ஒரு ரீசன் பண்ணி அவர் வந்து குழந்தை ரூபத்துல வர்றாரு அப்படின்னா இருந்தாலும் அவரோட வந்த எல்லா வைபவங்களும் அப்படியே இருக்கும். அந்த என்ன ரூபம் எடுத்துன்னு வந்தாலும் அவரோட வைபவம் மாத்திரம் குறையவே குறையாது. அப்புறம் வேற என்ன பண்றது, அவர் எப்பவுமே முதுமையா அந்த மாதிரி பார்த்ததே கிடையாது. எந்த போட்டோல பார்த்தாலும் சரி, அவர் இது போர்க்காலத்திலேயே வந்து அந்த இந்த மகாபாரத போர் டைம்லயே அவர் பேரம்பேத்தியெல்லாம் எடுத்தாச்சான். ஆனா பாக்குறதுக்கு யங்கா இருப்பார். சோ ஏன்னா அவரோட நம்ம மாதிரி உடம்பு கிடையாது. நம்மளோட வந்து விச் இஸ் மேட் ஆஃப் மேட்டர். இப்ப நம்ம வந்து இது அழியக்கூடிய உடம்பு, அவரோட எல்லாம் அந்த மாதிரி கிடையாது. வேற என்ன கொடுத்திருக்கு, அந்த சக்தியால் உடலிலே தோன்றுகிறார். வேறு விதமாக சொன்னால் கிருஷ்ணரி உலகில் தோன்றும் போது தனது சுயமான நித்திய உருவில் 2 கைகளுடன் புல்லாங்குழலில் ஏந்தியவாறு தோன்றுகிறார். பௌத குலியினால் கலங்கமடையாத தனது நித்தியமான உண்மை உருவில் அவர் தோன்றுகிறார். திவ்யமான உருவில் தோன்றினாலும் அகிலத்தின் நாயகனாக இருந்தாலும் சாதாரண ஒரு ஜீவாத்மா பிறப்பதை போலவே அவரும் பிறப்பதாக தோன்றுகின்றது. ஒரு குழந்தை மாதிரி ஒரு பிறக்கிறான்னு தோன்றுகிறது. பகவான் கிருஷ்ணன் உடல் பௌதிக உடலை போன்று அழிவுறுவதே இல்லை என்ற போதிலும் அவர் குழந்தை பருவத்திலிருந்து பால்ய பருவத்திலிருந்து இளமை பருவத்திற்கு வளர்ந்தாடு அந்த மாதிரி போகும். ஆனா அவருக்கு வந்து இட் டசன்ட் grow old. அது வந்து நம்ம நினைவு வச்சுக்கணும். நினைவுகள் அனைத்தையும் அவர் நினைவு அவர் எல்லாம் நினைவு வச்சுக்க முடியும். நமக்கு வந்து இதெல்லாம் மறந்து போயிடும். நம்ம நேற்றுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்துல என்ன பண்ணணும் அப்படி கொஞ்சம் திங்க் தான் பண்ணலாம். ஆனா நமக்கு அவ்வளவுதான் அறிவு. அவருக்கு அந்த மாதிரி இல்ல, அவருக்கு எல்லா ஜன்மத்தையும் வந்து நினைவு வச்சுருப்பாரு. அடுத்தது யாரு? சாஸ்வத மாதாஜி படிக்க மாட்டாங்க. சிவசக்தி மாதாஜி படிங்க. இருக்கீங்களா சிவசக்தி மாதாஜி? இந்த தோட்டத்துக்கு போயிட்டீங்களா? இருக்கு. யதா யதாகி தர்மஸ்ய கிளானிர் பகவதி பாரத அபியுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் இஸ்ருஜாம் யஹாம். யதா யதா எப்பொழுதெல்லாம் எங்கெல்லாம் ஹி நிச்சயமாக தர்மஸ்ய தர்மத்தின் கிளானி சீர்குலைவு பவதி ஏற்படுகின்றதோ பாரத குல தோன்றலே அப்யுத்தானம் ஆதிக்கம் அதர்மஸ்ய அதர்மத்தின் ததா அச்சமயத்தில் ஆத்மானம் சுயமாக இஸ்ருஜாமி தோன்றுகின்றேன் அகம் நான்
எப்பொழுதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ பரத குல தோன்றலே அப்போதெல்லாம் நான் தோன்றுகின்றேன். பொருளுரை ருஜாமி என்னும் சொல் இங்கு முக்கியமானதாகும். ருஜாமி என்ற சொல் படைப்பு என்னும் பொருளில் உபயோகிக்க முடியாது. ஏனெனில் பகவானது அனைத்து ரூபங்களும் நித்தியமானவை என்பதால் அவரது உடலுக்கு படைப்பு என்பதே கிடையாது என்பது முந்தைய பதத்திலே விளக்கப்பட்டது. எனவே ஸ்ருஜாமி என்பது பகவான் தனது சுய உருவில் தோன்றுவதை குறிக்கும். பிரம்மாவின் பகலில் 7வது மனுவின் 28வது யுகத்தில் துவாபர யுகத்தில் இறுதி என்ற ஒரு வரையறையின்படி பகவான் தோன்றினாலும் அவர் இத்தகு சட்டதிட்டங்களுக்கு உட்பட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. ஏனெனில் தனது விருப்பப்படியே எந்த வழியிலும் செயல்பட அவருக்கு பூரண சுதந்திரம் உண்டு. எனவே உண்மையான தர்மம் மறைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்தும் போது அவர் தனது சுய விருப்பத்தால் தோன்றுகின்றார். தர்மத்தின் நியதிகள் வேதங்களில் நியதிகள் வேதங்களில் விதிக்கப்பட்டுள்ளன. வேத விதிகளை ஒருவன் முறையாக செயலாற்ற மறுக்கும்போது அஃது அதர்மமாகி விடுகிறது. பகவதத்தில் இக்கொள்கை கடவுளின் சட்டங்கள் என்று வர்ணிக்கப்பட்டுள்ளன. கடவுளால் மட்டுமே தர்மத்தை உருவாக்க முடியும். மேலும் வேதங்கள் முதலில் பிரம்மாவின் இதயத்தில் பகவானால் உபதேசிக்கப்பட்டவையாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. எனவே தர்மத்தின் கொள்கைகள் பரம புருஷ பகவானின் நேரடி கட்டளையாகும். படிங்களா, எனக்கு கண்ணு தெரியல. தர்மம் து சாக்ஷாத் பகவத் பிரணீதம். இக்கொள்கைகள் பகவத்கீதை முழுவதும் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்தகைய கொள்கைகளை முதல் கடவுளின் ஆணையின்படி நிலைநிறுத்துவதே வேதங்களின் குறிக்கோளாகும். மேலும் தர்மத்தின் மிக உயர்ந்த கொள்கை தன்னிடம் சரணடைவதன்றி வேறொன்றும் இல்லை என்பதை கீதையின் முடிவில் பகவான் நேரடியாக ஆணையிடுகிறார். வேத கொள்கைகள் அவரிடம் முழுமையாக சரணடைவதை நோக்கி ஒருவனை கொண்டு செல்கின்றது. அக்கொள்கைகள் அசுரர்களால் துன்புறுத்தப்படும் போது பகவான் தோன்றுகிறார். லௌகீகம் மிகவும் தீவிரமாகி லௌகிகவாதிகள் வேத நியதிகளை தங்களது சுயநலனுக்காக துஷ்பிரயோகம் செய்யும் போது தோன்றிய கிருஷ்ணரின் அவதாரமே புத்தர் என்பதை நாம் பாகவதத்திலிருந்து அறிகிறோம். சில குறிப்பிட்ட நோக்கத்தை அடையும் பொருட்டு மிருக பலியில் ஈடுபடுவோருக்கு பற்பல சட்டதிட்டங்களும் விதிமுறைகளும் வேதங்களில் கொடுக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் அசுர எண்ணம் கொண்ட மக்கள் வேத விதிமுறைகளை கண்டு கொள்ளாமல் மிருக பலியில் ஈடுபட்டனர். அந்த அபத்தத்தை தடுப்பதற்காகவும் வேத கொள்கையை அஹிம்சை நிலைநிறுத்துவதற்காகவும் புத்தர் தோன்றினார். எனவே பகவானின் ஒவ்வொரு குறிப்பிட்ட அவதாரத்திலும் குறிப்பிட்ட நோக்கம் உண்டு. இவை அனைத்தும் சாஸ்திரங்களில் விளக்கப்பட்டுள்ளன. சாஸ்திரங்களில் குறிப்பிடப்படாத எவரையும் அவதாரமாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. பாரத மண்ணில் மட்டுமே பகவான் தோன்றுகிறார் என்பது உண்மையல்ல. அவர் விரும்பும் போது எங்கு வேண்டுமானாலும் அவரால் தோன்ற முடியும். ஒவ்வொரு அவதாரத்திலும் அந்த குறிப்பிட்ட சந்தர்ப்பத்திலுள்ள குறிப்பிட்ட மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு தர்மத்தை பற்றி அவர் உபதேசிக்கின்றார். ஆனால் நோக்கம் ஒன்றே, தர்ம நியதிக்கும் கீழ்ப்படிந்து இறைவனுடன் வாழ்வதற்கு மக்களை வழி நடத்துவது என்பதே அது. சில சமயங்களில் அவர் தாமே வருகிறார். சில சமயங்களில் அவரால் அங்கீகரிக்கப்பட்ட மக்கள் அல்லது சேவகனின் வடிவில் அனுப்புகிறார். ஏனெனில் சில சமயங்களில் அவரே மறைக்கப்பட்ட உருவில் தோன்றுகிறார். அர்ஜுனனுக்கு உபதேசிக்கப்பட்ட பகவத்கீதை கொள்கைகள் மற்ற உயர்ந்த மக்களுக்கு உரியது. ஏனெனில் உலகின் பகுதியை சேர்ந்த சாதாரண மக்கள் விட மிகவும் முன்னேறியவன். 2-4 என்பதை ஆரம்ப பள்ளிக்கூடத்திலும் சரி, மேம்பட்ட கட்டடத்திலும் சரி
மாறாத உண்மையாகும். இருப்பினும் மனிதருக்கு ஆரம்ப கல்வியும் உயர்கல்வியும் உள்ளது. எனவே பகவான் அவர்களில் ஒரே கொள்கை கற்பிக்கப்பட்டாலும் சந்தர்ப்பங்களுக்கு ஏற்ப அவற்றில் ஆரம்ப உயர்தரங்கள் உண்டு. பின்னால் விளக்கப்படுவது போல தர்மத்தின் உயர் கொள்கைகள் சமுதாய வாழ்வின் 4 வர்ணங்களையும் 4 ஆசிரமங்களையும் ஏற்பதிலிருந்து ஆரம்பமாகின்றன. கிருஷ்ண உணர்வை எல்லா இடங்களிலும் எழுப்புவதே அனைத்து அவதாரங்களின் இறுதி நோக்கமாகும். இந்த உணர்வு வெவ்வேறு சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் சில சமயங்களில் தோன்றும், சில சமயங்களில் தோன்றாது. ஹரே கிருஷ்ணா. நான் நெட் ப்ராப்ளம் மாதாஜி கேட்டுன்னு இருக்குல்ல. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இதுல என்ன கொடுத்துருக்கு? பெரிய பர்பட், இது எல்லாம் பெரிய பெருசா வந்து பர்பட். அப்ப என்னது? யதாகி தர்மசி ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லாம் நம்ம இதுல கேட்டிருக்கலாம். நம்ம மகாபாரதம் எல்லாம் டிவி சீரியல்ல வரும்போது இதுதான் டைட்டில் சாங். அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்போ எல்லாம் தர்மம் சீர்குலைந்து போறதோ அந்த டைம்ல அதர்மம் தலை தூக்கி நிற்கும் போது பகவான் வருவர், வந்து அதை கரெக்ஷன் பண்ணிட்டு போவார். மார்க்கெட் கரெக்ஷன் எல்லாம் வருது, அந்த மாதிரி ஒரு வந்து கலக்கம் பண்ணிட்டு எல்லாத்தையும் நேரு பண்ணி யாரெல்லாம் வந்து துஷ்டர்களோ அவர்களெல்லாம் அழித்து, அடுத்த ஸ்லோகத்தில் வரும், அவர்களெல்லாம் அழித்து நல்லவர்களை காத்து அந்த மாதிரி கரெக்ஷன் பண்ணிட்டு அவரோட அவதாரம் முடிச்சுட்டு போயிடுவார். அப்ப என்னது? ஸ்ரிஜாமி அவர் தோன்றுவார். அது ரொம்ப முக்கியமான வேர்டு. இப்படி ஸ்ரிஜாமினா என்னது? படைப்பு என்று பொருள். அந்த மாதிரி பொருள் எடுத்துக்க கூடாது. அவர் வந்து பிறக்கிறார் அந்த மாதிரி எடுத்துக்க கூடாது. அவர் அவதரித்தார். ஸ்ரிஜாமி அகம் அப்படின்னு இங்க லாஸ்ட்ல ஸ்ரிஜாமி அகம், ஸ்ரிஜாமி அகம் ஸ்ரிஜாமி அகம். அப்ப நான் பிறந்தேன் அந்த மாதிரி எடுக்கக்கூடாது, நான் அவதரித்தேன் அந்த மாதிரி எடுத்துக்கணும். அப்ப அவர் என்னத்துக்கு வர்றார்? ஒரு யுகத்திலேயே அவர் வந்து வர்றார். பிகாஸ் இது நல்லவாழை காக்கிறதுக்கும் கெட்டவர்களை எல்லாம் அழிக்கிறதுக்கும், அப்புறம் தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கு. ஏன்னா அசுரர்கள் ஜாஸ்தியா எடுத்துனா என்னன்னாக்கா அவ வந்து தர்மத்தை எல்லாம் பார்க்கவே மாட்டான். தர்மம் பார்க்காத இருக்கிறதுனால தானே அவ அசுரர்கள்னே பேர் வருது. தர்மப்படிக்க எல்லாம் நடந்ததுனாக்கா அவ அசுரர்களே இல்லையே. அப்புறம் என்னன்னாக்கா இது புத்தர் அவதத்தை பத்தி சொல்லியிருக்காரு. என்ன எடுத்துன்னா நரபலி எல்லாம் அந்த காலத்துல நிறைய அனிமல் சாக்ரிஃபைஸ் எல்லாம் கொடுத்துருந்தா. ஆனா என்ன, அனிமல் சாக்ரிஃபைஸ் கொடுக்கும் போது அந்த அனிமல்ஸ்க்கு எல்லாம் இதாயிடும், அவளுக்கு வந்து முக்தி கிடைக்கும். எதிர அவ வந்து ஹியூமன் பீயிங்கா பிறந்துருவா. அந்த வந்து நான் ஒரு இடத்துல கேட்டிருக்கேன். அவளுக்கு வந்து அடுத்த இப்போ நம்ம வந்து ஒரு ஹார்ஸ், இப்ப அஸ்வமேத யாகம்லாம் பண்ணிச்சுன்னா ஹார்ஸ் எல்லாம் அந்த இதுல போடுவான். அந்த நெருப்புல போடும்போது என்னன்னா அவளுக்கு வந்து அடுத்த ஜென்மம் ஒரு மனிதனா பிறந்து விடுவா. அது பண்றதுக்கு நிறைய வந்து இது வேணும். அந்த அந்த இதெல்லாம் ஜபம் எல்லாம் பண்றதுக்கு அந்த ஸ்லோகம் எல்லாம் ரொம்ப பவர்ஃபுல். அது சொல்றதுக்கு நல்ல அந்த மாதிரி ஒரு தேர்ச்சி பெற்ற ஆளுகளும் இருந்தாங்க அப்போ. ஆனா அதே இப்போ பாத்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி சொல்றவா யாரும் இல்லை. நிறைய அந்த மாதிரி ஹார்சஸும் கிடையாது, குதிரைகளும் கிடையாது. அந்த மாதிரி எல்லாம் போறதுக்கு அந்த மாதிரி கரெக்டா சொல்ற ஆள் இருந்தாதான் அதுக்கு வந்து மாறி அந்த ஒரு ஹியூமன் பீயிங்கா மாறதுக்கு உள்ள சக்தி வரும். அது இல்லைன்னா சும்மா அனிமலை போயிட்டு அப்போ அது கொலை பண்ற போலதான். அதனால இந்த காலத்துக்கு அது பொருந்தாது. அந்த காலத்துல அது பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து ஆஸ் பர் ஸ்கிரிப்சர்ல கொடுத்திருக்கு, வேதங்கள்ல கொடுத்திருக்கு. இந்த மாதிரி வந்து குதிரைகள் எல்லாம் இந்த மாதிரி போட்டா இந்த மாதிரி பலன் கிடைக்கும், எல்லாம் பலன் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனா என்ன, மனுஷாலாம் அது வந்து துர்பிரயோகம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவ வந்து வேணும்னே வந்து இவாளெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு இருந்தா வித்தவுட் நோயிங் ஆக்சுவலி என்ன பண்ணணும். அப்பதான் புத்தர் தோன்றினார். புத்தர்ங்கிறது பகவான் தான். அவர் தோன்றி என்ன சொன்னா, வேதங்கள் எல்லாம் ஒண்ணும் இதே கிடையாது, அதுல ஒண்ணும் வந்து என்ன சொல்லுவா, இட் இஸ் ஃபால்ஸ், வேதம்ங்கிறது ஒண்ணும் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லி இந்த பிராக்டிஸ் நிறுத்தத்துக்கு வேண்டி அவர் ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் தான் சங்கராச்சாரியா வந்து இல்லை, நாமே தான் கடவுள், நாமே தான் எல்லாம், நீங்கிறது யாரு, நீயே கடவுள் தான், அந்த மாதிரி ஆரம்பிச்சார். அப்புறம் வந்தது அது வந்து அத்வைதா பிலாசபி. அப்புறம் வந்தது துவைதா பிலாசபி. கொஞ்சம் கொஞ்சமா நம்மள திருத்தின்மதான். இல்லை அந்த மாதிரி கிடையாது, கடவுளுங்கிறது ஒரு ஆளு, வேற விதமா வேற ஒரு உலகத்தை இருக்கப்பட்டவர், நம்ம விஜயத்துக்குள்ளே இருக்க பரமாத்மா ரூபமா. அப்ப நம்மளே கடவுள் ஆக முடியாது, நமக்குள்ள இருக்கார் பரமாத்மா, ஆனா நம்ம கடவுள் ஆக முடியாது. கடவுள்னு ஒருத்தர் இருக்கார், அவரு வேற உலகத்துல இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அவ கொஞ்சம் பிரிச்சு பார்த்தா. அது துவைதா பிலோசபி. அப்புறம் விசிஷ்ட அத்வைதான். அந்த மாதிரி எல்லாம் நிறைய நம்ம மனுஷால திருத்தறதுக்கு வேண்டிதான் ஒரு பீரியட்லயும் ஒரு இவர் வந்து ஒரு ஆச்சாரியர் வந்து இதெல்லாம் சொல்லி நம்ம பீப்புளோட மைண்ட் இது பண்றது, ஸ்டடி பண்றதுக்கு தான் அவங்க எல்லாம் வந்து சொன்னாங்க. அப்ப புத்தரோட இங்க கொடுத்துருக்கு. புத்தர் வந்து அவதரித்து என்ன சொன்னார்னாக்கா, இது வேதங்கள்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு ஏன் சொன்னார்னாக்கா, மனுஷா நம்மள மாதிரி உள்ளவாள்லாம் ரொம்ப இது வேணும்னே நரபலி எல்லாம் இது என்னது அனிமல்ஸ் எல்லாம் பலி கொடுத்துட்டு இருந்தா. ஏன்னா பலன் அவ்வளவு உண்டா, அதுக்கு ஏதாவது பண்ணணும் அந்த மாதிரி. ஆனா அதுக்கு கரெக்டா ஸ்லோகம் சொல்றதுக்கு ஆள் வேணும்,
அதெல்லாம் யாரும் அது அது அவங்களுக்கு கான்சென்ட்ரேஷன் போகல. இதுதான், இதுவும் இல்ல, பெருசு பெருசா இருக்கு. அடுத்தது பரித்ராணாய சாதனம். எஸ், வாணி சுஜாதா மாதா படி. हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ணா, படி. परित्राणाय साधूनां विनाशाय स दुष्कृतां धर्म संस्थापनार्थाय संभवामि युगे युगे। பரித்ராணாய காப்பதற்காக, சாதுனாம் பக்தர்களை, வினாசாய அழிப்பதற்காக, ச மற்றும் துஷ்கிருதாம் துஷ்டர்களை, தர்மத்தின் கொள்கைகளை, சம்ஸ்தாபன அர்த்தாய மீண்டும் நிலைநிறுத்த, சம்பவாமி நான் தோன்றுகிறேன், யுகே யுகே யுகந்தோறும், பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காகவே நானே யுகந்தோறும் தோன்றுகிறேன். பொருளுரை. பகவத்கீதையின்படி சாது என்றால் கிருஷ்ண உணர்வுடையவனை குறிக்கும். ஒருவன் தர்மத்தை கடைபிடிக்காதது போல தோன்றினாலும் கிருஷ்ண உணர்வின் தகுதிகளை முழுமையாக பெற்றிருந்தால் அவனை சாது என்று அறிந்து கொள்ள வேண்டும். துஷ்கிருதம் என்னும் சொல் கிருஷ்ண உணர்வை அலட்சியம் செய்பவனை குறிக்கின்றது. இத்தகைய துஷ்கிருதம் பௌதீக கல்வியினால் அலங்கரிக்கப்பட்டிருந்தாலும் முட்டாள்களாகவும் மனிதரில் கடைநிலையில் உள்ளவர்களாகவும் வர்ணிக்கப்படுகின்றனர். அதே சமயம் கல்வி அறிவும் உயர் பண்பாடும் இல்லாதவனாக இருந்தாலும் 100% கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டிருப்பவன் சாதுவாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறான். நாத்திகர்களை பொறுத்தவரை கம்சன், ராவணன் போன்ற அசுரர்களை அவர் வதம் செய்கிறார் என்ற போதிலும் அவர்களை அழிப்பதற்காக தோன்ற வேண்டிய அவசியம் முழுமுதற் கடவுளுக்கு இல்லை. அசுரர்களை அழிக்கும் திறன் வாய்ந்த பிரதிநிதிகள் பலர் அவரிடம் உள்ளனர். எனவே அசுரர்களால் எப்போதும் தொல்லைக்கு உள்ளாக்கப்படும் தனது களங்கமற்ற பக்தர்களின் மகிழ்ச்சிக்காகவே பகவான் தோன்றுகின்றார். தனது சொந்த உறவினராக இருந்தாலும் அசுரன் பக்தனுக்கு தொல்லை தருகிறான். கிரண்யகசிபுவின் மகனாக இருந்த போதிலும் பிரகலாத மகாராஜர் தனது தந்தையினால் மாபெரும் துன்பத்திற்கு உள்ளானார். கிருஷ்ணர் தங்களது மகனாக பிறக்கப் போகிறார் என்ற காரணத்தால் தேவகியும் கம்சனின் சகோதரி கிருஷ்ணரின் தாய் அவரது கணவர் வசுதேவரும் கம்சனால் தொல்லைக்கு உட்படுத்தப்பட்டனர். எனவே கம்சனை கொல்வதற்காக என்பதை விட தேவகியை காப்பாற்றுவதற்காகவே ஸ்ரீ கிருஷ்ணர் தோன்றினார். ஆனால் இவை இரண்டும் ஒரே சமயத்தில் நடத்தப்பட்டன. எனவேதான் பக்தர்களை விடுவிக்கவும் துஷ்டர்களை அழிக்கவும் பல்வேறு அவதாரங்களில் பகவான் தோன்றுவதாக இங்கு கூறப்பட்டுள்ளது. கிருஷ்ணதாச கவிராஜரின் சைத்தன்ய சரித்திராமிரத்தில் உள்ள மத்திய லீலை 20.263, 264 பின்வரும் பதங்கள் அவதார தத்துவங்களை சுருக்கமாக கூறுகின்றன. திருஷ்டிஹேது ஏ மூர்த்தி பிரபஞ்ச அவதரே ஷே ஈஸ்வர மூர்த்தி அவதார நாமதரே மாயாதி. ஹெல்ப் வேணுமா உங்களுக்கு? ஓகே மாதாஜி. सृष्टि हेतु ये मूर्ति प्रपंचे अवतरे, हे ईश्वर मूर्ति अवतार नामधरे, मायाधीत परव्योमे सपारवस्थान, विश्वे अवतारितरे अवतार नामा. ஜட உலகில் தோன்றுவதற்காக முழுமுதற் கடவுள் தனது திருநாட்டில் இருந்து கீழிறங்கி வருகிறார். அவ்வாறு அவர் தோன்றும் போது அவதாரம் என்று அழைக்கப்படுகிறார். ஆன்மீக உலகில் நிரந்தரமாக உள்ள இந்த ரூபங்கள் பௌதீக படைப்பிற்குள் தோன்றும் போது அவதாரம் என்ற பெயரை பெறுகின்றன. புருஷ அவதாரங்கள், குண அவதாரங்கள், லீலா அவதாரங்கள், சக்தியாவேஷ அவதாரங்கள், மன்வந்தர அவதாரங்கள், யுக அவதாரங்கள் என்று பல்வேறு அவதாரங்கள் உள்ளன. அகிலமெங்கும் குறிப்பிட்ட நேரத்தில் அவர்கள் தோன்றுகின்றனர். ஆயினும் பகவான் கிருஷ்ணரே எல்லா அவதாரங்களின் மூல புருஷராவார். தனது பிருந்தாவன லீலைகளை காண்பதற்கு பேராவல் கொண்டிருந்த தூய பக்தர்களின் ஏக்கத்தை தீர்ப்பது என்னும் முக்கிய நோக்கத்திற்காக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தோன்றுகிறார். எனவே கிருஷ்ண அவதாரத்தின் முக்கிய காரணம் அவரது கலங்கமற்ற பக்தர்களை திருப்தி செய்வதே ஆகும். பகவான் ஒவ்வொரு யுகத்திலும் தானே அவதரிப்பதாக கூறுகிறார். இக்கூற்று கலியுகத்திலும் அவர் அவதரிப்பதை காட்டுகின்றது. ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறியுள்ளபடி சங்கீர்த்தன இயக்கத்தின் மூலம், அதாவது நிறைய மக்களுடன் இணைந்து திருநாமத்தை பாடுவதன் மூலம் கிருஷ்ண வழிபாட்டையும் கிருஷ்ண உணர்வையும் பாரதம் முழுக்க பிரச்சாரம் செய்த பகவான் சைத்தன்ய மகாபிரபுவே இக்கலியுகத்தின் அவதாரமாவார். இந்த சங்கீர்த்தன கலாச்சாரம் ஒவ்வொரு நகரத்திலும் ஒவ்வொரு கிராமத்திலும் பரவும் என்று
அவர் முன்னரே கூறியிருந்தார். முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரின் அவதாரமான சைத்தன்யரை பற்றிய விளக்கங்கள் உபனிஷத்துக்கள், மகாபாரதம், பாகவதம் போன்ற வேத நூல்களின் ரகசியமான பகுதிகளில் நேரடியாக அல்லாமல் மறைமுகமாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ கிருஷ்ணரின் பக்தர்கள் சைத்தன்யரின் சங்கீர்த்தன இயக்கத்தால் மிகவும் கவரப்படுகின்றனர். இந்த அவதாரத்தில் பகவான் துஷ்டர்களை கொல்வதில்லை, மாறாக தனது காரணமற்ற கருணையின் மூலம் அவர்களை விடுவிக்கின்றார். ஹரே கிருஷ்ணா. ஒரு வாய்ஸ் கம்மியா என்ன போடுங்க மாதாஜி, கொஞ்சம் நல்லா ரேஸ் பண்ணி படிங்க. நெக்ஸ்ட் டைம் இது என்னது, பகவானோட இது ஒரு அவதாரம் தான். இதான் நம்ம சொன்னோம், அவதாரம் எடுக்கிறார். அவதாரம் எடுத்து என்னது, துஷ்டர்களை அழிக்கிறதுக்கு, நல்ல வாழை காக்குது. அவருக்கு அழிக்கணும்னாக்கா அவதாரம் எல்லாம் எடுக்கவே வேண்டாம். அவர் எங்க இருக்காரோ அங்கேருந்து ஒரு சொடக்க விட்டா போறோம், அப்படி பார்த்தா போறோம். அவருக்கே வர வேண்டாம். அவர் யாரையோ ஏவி கூட அவரோட வாகனமோ எது வந்தாலும் போறோம் இல்ல, அங்கேருந்து ஒரு கண்ணு சுமுட்டினா போற இவாள இறந்துருவா. ஆனா பக்தர்களை காக்கிறதுக்கு வேண்டி, பக்தர்களுக்கு ஒரு அஷூரன்ஸ் வேணும், நான் வரேன் வந்து உங்களை எல்லாம் காப்பாத்துறேன்னா பக்தர்களுக்கு பிடிக்கும். அதனால அதே போல இங்க சைத்தன்ய மகாபிரபுவோட எடுத்திருக்கார். கிருஷ்ண அவதாரமான சைத்தன்ய பற்றி விளக்கங்கள் உபனிஷத்துகள், மகாபாரதம், பாகவதம் எல்லாத்தையும் கொடுத்திருக்கு. ரகசியமான பகுதிகள் நேரடியாக இல்லாமல் மறைமுகமாக கொடுக்கப்பட்டுள்ளன. ஸ்ரீ கிருஷ்ணரின் பக்தர்கள் சைத்தன்யரின் சங்கீதன இயக்கத்தால் மிகவும் கவரப்படுகின்றனர். அப்புறம் என்னது, இந்த அவதாரத்தை பகவான் அழிக்கிறது கிடையாது. அந்த பேரை பகவான் வேற எல்லா அவதாரம் எடுத்து என்னது, இப்ப ராவணன் அழிக்கிறதுக்கு ஸ்ரீராமர் வந்தார், அந்த மாதிரி ஒரு இதுல வரார். ஆனா இதுல எப்படி, துஷ்டர்களை கொல்வதில்லை, மாறாக தனது காரணமற்ற கருணையின் மூலம் அவர்களை விடுவிக்கின்றார். அப்படின்னா இருந்து முக்தி கொடுக்கிறார். எல்லாம் ஹரே கிருஷ்ண நாம ஜபம் சொல்லுங்க சொல்லி எல்லாருக்கும் முக்தி தான் கொடுக்கறதுக்கு வர்றார். வேற என்ன இதுல இம்பார்ட்டன்ட் இருந்தது, அவ்வளவுதான். இதுல ஒண்ணும் பெருசா இருக்கு, பெரிய பர்ஃபெக்ட். ஆனா அது செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரி தான். எஸ், இப்போ ஒரு ரவுண்ட் ஆயிடுத்து, செகண்ட் ரவுண்ட் போலாமா? நீ எத்தனை 6 மணி தான் ஆகுது. ஓகே, ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்படி जन्म कर्म च मे दिव्यं एवं यो वेत्ति तत्त्वतः त्यक्त्वा देहं पुनर्जन्म नैनिमाम् एति सो अर्जुन. ஜென்ம பிறப்பு கர்ம செயல் ச மேலும். மாதாஜி நல்லா படிக்க ஆரம்பிச்சாச்சுன்னு. தேங்க்யூ மாதாஜி. இம்ப்ரூவ்மெண்ட் 4வது சாப்டர் தான் வந்திருக்கும். ஆனா எல்லாருமே நல்லா படிக்கிறோம். படி. ச மேலும், மே எனது, திவ்யம் திவ்யமானது, ஏவம் இவ்வாறாக, எவனொருவன், வேத்தி அறிகிறானோ, தத்வத உண்மையில், தியாக்த்வா நீத்தபின், தேகம் இந்த உடலை, புன மீண்டும், ஜென்ம பிறப்பு நான் இல்லை, ஏதி அடைவது, மாம் என்னிடம், ஏதி அடைவது, ச அவன், அர்ஜுனா அர்ஜுனனே. எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவன் ஒருவன் அறிகின்றானோ அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் இப்பௌதிக உலகில் பிறவி எடுப்பதில்லை. அர்ஜுனா, அவன் எனது நித்திய உலகை அடைகிறான். பொருளுரை. பகவான் தனது திவ்யமான லோகத்திலிருந்து இறங்கி வருவதை பற்றி ஏற்கனவே 6வது ஸ்லோகத்தில் விளக்கப்பட்டுள்ளது. பரமபுருஷ பகவானின் பிறப்பை பற்றிய இவ்வுண்மையை அறிந்தவன் பௌதிக பந்தத்திலிருந்து விடுதலை பெற்றவன் ஆவான். எனவே அவன் தனது தற்போதைய பௌதிக உடலை நீத்தவுடன் இறைவனின் திருநாட்டிற்கு திரும்புகிறான். பௌதிக பந்தத்திலிருந்து ஆன்மா விடுதலை பெறுவது எளிதானதே அல்ல. அருவவாதிகளும் யோகிகளும் பற்பல துன்பத்திற்கு பிறவிகளுக்கும் பிறகே முக்தி அடைகின்றனர். இறைவனின் பிரம்ம ஜோதியில் கலக்கும் அவர்களது முக்தியும் முழுமையானதல்ல. இப்பௌதிக உலகிற்கு மீண்டும் திரும்பும் அபாயம் அவர்களுக்கு உண்டு. ஆனால் இறைவனின் உடல் மற்றும் செயல்களின் தெய்வீக இயற்கை அறிந்துள்ள பக்தன் இவ்வுடலை நீத்த பின் இறைவனின் திருநாட்டை அடைவதுடன் இப்பௌதிக உலகிற்கு மீண்டும் திரும்பி வரும் அபாயத்திலிருந்து விடுபடுகிறான். பிரம்ம சம்ஹிதையில் 5.33 கடவுள் பற்பல ரூபங்களும் அவதாரங்களும் இருப்பதாக விளக்கப்பட்டுள்ளது. அத்வைத்தம், அச்சுதம், அனாதிம், அனந்த ரூபம். இறைவனுக்கு அநேக தெய்வீக ரூபங்கள் இருப்பினும் அவர்கள் அனைவரும் ஒரே முழுமுதற் கடவுளே. பௌதிக அறிஞர்களும் அனுபவத்தை நம்பும் தத்துவ ஞானிகளும் இதனை கிரகித்து கொள்ள இயலாத போதிலும் இந்த உண்மை உறுதியான நம்பிக்கையுடன் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். வேதத்தில் புருஷபோனித்ய
புருஷபோனி உபனிஷத்தில் கூறப்பட்டுள்ளபடி ஏகோ தேவோ நித்ய லீலானுக்ருதோ பக்தவியாபி ஹிருத்யந்தர் ஆத்மா. ஒரே பரம புருஷ பகவான் தனது களங்கமற்ற பக்தர்களுடன் பற்பல தெய்வீக ரூபங்களின் மூலம் நித்தியமாக லீலை புரிகின்றார். இதே வேத கருத்து கீதையில் இந்த ஸ்லோகத்தில் பகவானாலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இவ்வுண்மையை வேதங்கள் மற்றும் பரமபுருஷ பகவானின் அதிகார பலத்தால் ஏற்றுக்கொள்பவனும் தத்துவ அனுமானங்களில் காலத்தை வீணடிக்காதவனும் முக்தியின் உயர்ந்த பக்குவ நிலையை அடைகிறான். இவ்வுண்மையை நம்பிக்கையுடன் ஏற்பதால் ஒருவன் சந்தேகமின்றி முக்தி அடைகிறான். தத்துவம் அசி எனும் வேத கருத்து இவ்விஷயத்தில் பொருந்தும். பகவான் கிருஷ்ணரை பரமனாக ஏற்பவன் அல்லது அவரிடம் சென்று நீரே பரபிரம்மன், பரமபுருஷ பகவான் என்று கூறுபவன் உடனே முக்தி பெறுவது நிச்சயம். இதன் விளைவாக அவன் பகவானுடனான தெய்வீக உறவில் நுழைவது உறுதி. வேறு விதமாக கூறினால் இத்தகு நம்பிக்கையுடைய பக்தன் பக்குவ நிலையை அடைகிறான். இது பின்வரும் வேத வாக்கியத்தில் உறுதிப்படுத்துகின்றது. தம் ஏவ விதித்வாதி மிருத்யும் ஏதி நான்யக பந்தா வித்யதே அயனாய. பரமபுருஷ பகவானை பற்றி அறிவதால் ஒருவன் பிறப்பு இறப்பிலிருந்து விடுபட்டு முக்தியின் பக்குவ நிலையை அடைய முடியும். இப்பக்குவத்தை அடைவதற்கு வேறு எந்த வழியும் இல்லை. ஸ்வேதாஸ்வர உபனிஷத் 3.8 பகவான் கிருஷ்ணரை பரமபுருஷ பகவானாக அறியாதவர்கள் தமோ குணத்தில் உள்ளனர். தேன் பாட்டிலை வெளியிலிருந்து நக்குவதைப் போல தங்களது ஜட புலமையினால் பகவத்கீதையை விளக்கமளிக்கும் அத்தகு தமோகுண மக்கள் முக்தி பெறுவது சாத்தியமல்ல. இதுவே வேறு வழி அல்ல என்று மேலே கூறப்பட்டதின் பொருளாகும். அனுபவத்தை நம்பும் இத்தகு தத்துவவாதிகள் ஜட உலகில் மிக உயர்ந்த பதவிகளை பெறலாம். முக்திக்கு தகுதியுடையவர்கள் அல்லர். இத்தகு கர்மமிகு ஏட்டறிஞர்கள் கிருஷ்ண பக்தரின் காரணமற்ற கருணைக்காக காத்திருக்க வேண்டியதுதான். எனவே நம்பிக்கையுடனும் அறிவுடனும் கிருஷ்ண உணர்வை வளர்த்து பக்குவம் அடைவது அவசியம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. டிவோட்டிஸா இருந்து பகவானோட டிவோட்டிஸ்னா பகவான் நல்லா புரிஞ்சுட்டு ஜபம் பண்ணிட்டு பகவானை ஸ்துதி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு தான் இது நல்லா புரிஞ்சு வரும். யாரு முட்டாளா பகவானை ஏற்கிறது இல்லையோ அவங்களுக்கு இது பகவானை பத்தி புரிய வராது. அப்புறம் வேற என்ன போட்டிருக்கு? தத்துவமசினா இது இங்க வேத குறிப்பு இவ்விஷயத்தில் பொருந்தும். பகவான் கிருஷ்ணரை பரமனாக ஏற்பவன் அல்லது அவரிடம் சென்று நீரே பரபிரம்மன், பரமபுருஷ பகவான் என்று கூறுபவன் உடனே முக்தி பெறுவது நிச்சயம். ஆக்சுவலி தத்துவமசி இதோட அர்த்தம் என்னன்னாக்கா, நீ என்ன காண்கிறாயோ அது நான் உங்ககிட்டயே இருக்கேன் அப்படின்னு. நம்ம இந்த ஐயப்பா கோயில் எல்லாம் போட்டிருப்பாங்க தத்துவமசி. தத்துனா அது, துவம் நீ, அசி நீ எங்க என்ன பாக்குறியோ அது உங்ககிட்டயே இருக்கு அப்படின்னு. அப்ப நம்மதான் பரமாத்மா நம்ம கிட்டதான் இருக்கணும். அப்ப ஆனா பகவான் யாரு? அவர்தான் இது பரபிரம்மன், பரமபுருஷ பகவான் என்று யாரு அதை கண்டிப்பா நம்புறானோ அவனுக்கு முக்தி கிடைத்துவிடும். அப்புறம் என்ன பகவான் ஸ்லோகம் என்னது? ஜன்ம கர்ம சேர்மை திவ்யம். எஸ், பகவான் திவ்யமான லோகத்தில் இறங்கி வருவதை பற்றி ஏற்கனவே 6வது சொல்லியிருப்போம். அவர் தரப்பு அருவவாதிகள், அதான் அத்வைதிக் பிரின்சிபல் இருக்கிறவங்க யோகிகள் பற்பல துன்பத்தின் பிறகுகள் அவளோட முக்தி எது வரைக்கும் போகும்? இது வரைக்கும் தான் இறைவனின் பிரம்ம ஜோதிங்கிற அது அந்த எக்ஸ்டென்ட் வரைக்கும் தான் அவங்களுக்கு தெரியும். அதுக்கு மேல இருக்கார் பகவான். அது வரைக்கும் அவங்களோட இன்டெலிஜென்ஸ் போகாது. அவள் பிரம்ம ஜோதியில போனாலே they feel they have lived enough, அவங்களுக்கு எல்லாம் கிடைத்து விடும். ஆனா அது முக்தி கிடைக்காது. பிரம்மஜோதியில் கலக்கும் அவர்களது முக்தியும் முழுமையானது அல்ல. இப்பகுதி உலகிற்கு மீண்டும் திரும்ப அபாயம் அவர்களுக்கு உண்டு. ஆனால் இறைவனின் உடல் மற்றும் செயல்களின் தெய்வீக இயற்கை அறிந்துள்ள யாரு நம்மதான் அறிகிறோம். ஏன்னா முதல் நாள்ல இருந்தே பக்தி பண்றோம். நம்ம ஜபா பண்ணு அப்படின்னா ஜப்பால என்ன பண்றோம்? பகவான் அப்படி தியானம் பண்ணி பண்றோம். அப்புறம் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணணும். இதெல்லாம் இந்த அத்வைதிக் பிரின்சிபல்ல இதெல்லாம் சொல்லப்படல. அவன் மென்டல் கன்காக்ஷனோட அவங்க அவங்க புத்தியால இதெல்லாம் அனாலிசிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க பகவான் பத்தி. சோ அதுல முக்தி கிடைக்காது. பிரம்ம ஜோதி நிலை வரைக்கும் தான் அவங்களால போக முடியும். ஆனா அது முக்தி கிடையாது. அதுல
கீழே விழறதுக்கு திருப்பி பிறப்பு இறப்பு அதுல வந்து வரதுக்கு எல்லா சான்ஸும் இருக்கு. அகைன் பிரம்ம சமிதா எல்லாம் போட்டிருக்கு. நம்ம 6:20க்கு அப்புறம் we will stop. அடுத்தது 4:10. நெக்ஸ்ட் யாரு? ஜனாபே வீதராக பய क्रोधा மன்மயா மாம் உபாஸ்ரிதாः பகவோ ஞான தபசா பூதா மத்பாவம் ஆகதாः. வீத விடுபட்டு, ராக பற்றுதல், பயம், குரோத கோபம், மத்மயா முழுவதும் என்னில், மாம் என்னில், உபாஸ்ரிதா முழுக்க நிலை பெற்று, பகவ பலர், ஞானம் தபசா தபத்தால், பூதா தூய்மை பெற்று, மத் பாவம் என் மீதான திவ்யமான அன்பினை, ஆகதா அடைந்துள்ளனர். பற்றுதல், பயம், கோபம் இவைகளிலிருந்து விடுபட்டு முழுவதும் எண்ணில் லயித்து என்னை சரணமடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றிய அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். இவ்வாறாக அவர்கள் எல்லோரும் என் மீது திவ்யமான அன்புடையவர் ஆகிறார்கள். பொருளுரை மேலே கூறப்பட்டுள்ளபடி பௌதிகத்தால் அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளவன் பரம பூரண உண்மையின் வியக்தித்துவத்தை புரிந்து கொள்வது மிகவும் கடினமாகும். உடலை சார்ந்த வாழ்வில் பற்று கொண்டுள்ள மக்கள் பரமன் எவ்வாறு ஒரு நபராக இருக்க முடியும் என்பதை அறிவது ஏறக்குறைய அசாத்தியம் ஆகும். ஏனெனில் அவர்கள் அந்த அளவிற்கு பௌதீகத்தில் மூழ்கியுள்ளனர். பூரண அறிவுடன் நித்தியமான ஆனந்தத்துடனும் அழிவற்ற திவ்யமான உடல் ஒன்று இருக்கக்கூடும் என்பதை இத்தகைய பௌதிகவாதியினால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. பௌதிக கண்ணோட்டத்தில் உடல் அழிவதற்கு உட்பட்டது, அறியாமை நிறைந்தது, துன்பமயமானது. எனவே சாதாரண மக்களிடம் பகவானின் தனிப்பட்ட ரூபத்தை பற்றி கூறும்போதும் அவர்கள் அதே உடல் உணர்வையே மனதில் கொண்டுள்ளனர். ஜட உணர்வில் இருக்கும் அத்தகு மக்கள் பிரம்மாண்டமான பௌதிக தோற்றத்தையே கடவுளாக நினைக்கின்றனர். எனவே கடவுளுக்கு உருவமில்லை என்று கூறுகின்றார்கள். ஜடத்தில் மூழ்கியிருக்கும் காரணத்தால் முக்திக்கு பிறகும் தனித்தன்மை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்னும் கருத்து அவர்களை அச்சமூட்டுகின்றது. தனித்தனியாகவும் வியக்தித்துவமும் ஆன்மீக வாழ்விலும் உண்டு என்பதை அவர்கள் செவியுறும் போது மீண்டும் வியக்திகளாவதை எண்ணி அச்சமுற்று அருவ சூன்யத்தில் ஐக்கியமாகிவிட விரும்புவது இயற்கையே. ஆத்மாக்களை கடலில் கலந்துவிடும் நீர்க்குமிழ்களுக்கு அவர்கள் ஒப்பிடுகின்றனர். வியக்தித்துவம் இன்றி அடையக்கூடிய ஆன்மீக நிலையின் உச்ச பக்குவம் அவ்வளவே. ஆன்மீக வாழ்வின் பக்குவ ஞானம் இல்லாத பயம் கொண்ட நிலை இது. இது மட்டும் இன்றி ஆன்மீக நிலை என்று ஒன்று இருப்பதையே புரிந்து கொள்ள முடியாத பலரும் உண்டு. பற்பல கொள்கைகளாலும் வெவ்வேறு தத்துவ அனுமானங்களின் முரண்பாடுகளாலும் மிகுந்த குழப்பமுற்ற இவர்கள் வெறுப்பும் கோபமும் கொண்டு உயர்ந்த காரணம் எதுவும் கிடையாது, அனைத்தும் இறுதியில் சூன்யமே என்று முட்டாள்தனமாக முடிவெடுக்கின்றனர். இத்தகைய மக்கள் நோயுற்ற வாழ்க்கை வாழ்கின்றனர். சிலர் பௌதீகத்தில் அதிக பற்றுதல் கொண்டிருப்பதால் ஆன்மீக வாழ்வை கண்டு கொள்வது இல்லை. சிலர் உயர் ஆன்மீக மூலத்துடன் இரண்டர கலக்க விரும்புகின்றனர். வேறு சிலர் பல்வித ஆன்மீக அனுமானங்களினால் விரக்தியுற்று கோபமடைந்து எதையுமே நம்பாதவர்களாக உள்ளனர். இந்த கடைசி வகுப்பை சேர்ந்தவர்கள் போதைப் பொருட்களிடம் தஞ்சமடைகின்றனர். இவர்களது உணர்ச்சி பூர்வமான கற்பனைகள் சில சமயங்களில் ஆன்மீக தரிசனங்களாக ஏற்கப்படுகின்றன. ஆன்மீக வாழ்வை புறக்கணித்தல், ஆன்மீக தனித்துவத்தை கண்டு பயப்படுதல், விரக்தியான வாழ்வினால் எழும் சூன்யத்திற்கான எண்ணம் பற்றுதலில் இம்மூன்று நிலைகளிலிருந்து விடுபட வேண்டும். ஜட நோக்கம் கொண்ட வாழ்வின் இந்த மூன்று நிலைகளிலிருந்து விடுபட பக்தி தொண்டின் விதிகளையும் ஒழுங்குமுறைகளையும் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டலின்படி கடைபிடித்து பகவானிடம் முழுமையாக தஞ்சமடைய வேண்டும். பக்தி தொண்டின் இறுதி நிலை பாவ இறைவனின் மீதான திவ்யமான அன்பு என்று அறியப்படுகின்றது. பக்தி தொண்டு குறித்த விஞ்ஞானத்தை விளக்கும் பக்தி ரசாமிருத சிந்து 1.4.15-16 என்னும் நூலின்படி ஆதவ் ஸ்ரத்தா தத சாது சங்கோ த பஜன கிரியா ததோ நர்த நிவృத்தி ஸ்யாத் ததோ நிஷ்டா ருச்சி ததஹ அதாசக்திஸ் ததோ பாவத் தத பிரேமாப்யுத யுதஞ்சதி சாதகானாம்
அயம் பிரேம் பிரேம்ன பிராதுர்பாவே பவேத் கிரம. முதலில் ஒருவன் தன் உணர்வுக்கான ஆரம்ப ஆவலை பெற்றிருக்க வேண்டும். இது அவனை ஆன்மீகத்தில் முன்னேறியவர்களுடன் உறவு கொள்ள முயற்சிக்கும் நிலைக்கு கொண்டு வரும். அடுத்த நிலையில் உயர்ந்த ஆன்மீக குருவிடம் தீட்சை பெறும் ஆரம்ப நிலை பக்தன். அவனது கண்காணிப்பின் கீழ் பக்தி தொண்டினை தொடங்குகிறான். ஆன்மீக குருவின் வழிகாட்டலின் கீழ் பக்தி தொண்டை செயலாற்றுவதால் ஒருவன் வாழ்வில் எல்லா ஜட பற்றுதலிலிருந்தும் விடுபட்டு தன்னுணர்வில் உறுதி பெற்று பூரண புருஷோத்தமரான பகவான் கிருஷ்ணரை பற்றி கேட்பதிலும் ருச்சியை காண்கிறான். இந்த ருச்சி அவனை கிருஷ்ண உணர்வின் மீது பற்றுதல் கொள்ளும் நிலைக்கு கொண்டு செல்கிறது. அந்த நிலை முதிர்ச்சி பெறும்போது திவ்யமான இறை அன்பின் ஆரம்ப நிலையான பாவ நிலையை அடைகிறான். இந்த இறை அன்பின் உண்மையான நிலையே பிரேமை எனப்படும். அதுவே வாழ்வின் மிக உயர்ந்த பக்குவ நிலையாகும். அந்த பிரேமை நிலையில் ஒருவன் இறைவனது அன்பு தொண்டின் இடையறாது ஈடுபட்டுள்ளான். எனவே அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டலின் கீழ் பக்தி தொண்டினை பயிற்சி செய்வதால் எல்லா விதமான பௌதிக பற்றுதல், ஆன்மீக தனித்துவத்தை கண்ட பயம், சூன்யவாத தத்துவத்தினால் எழும் விரக்தி ஆகியவற்றிலிருந்து விடுபட்டு உன்னத நிலையை அடைய முடியும். அதன் பின் இறுதியில் பரமபுருஷரின் திருநாட்டை சென்று அடையலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப மேட்டர் இதுல என்ன கொடுத்திருக்கு. நிறைய படிக்கும்போது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அப்புறம் திரும்பி ரீகலெக்ட் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஓகே, இதுல என்ன கொடுத்திருக்கு? பற்றுதல், பயம், கோபம் இதிலிருந்து விடுபட்டு முழுவதும் என்னில்லை என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றி அறிவால் இத்தகு இதற்கு முன்பு தூய்மை அடைந்துள்ளனர் அப்படின்னா அவரோட திருநாட்டிற்கு போய்விட்டார்கள். இவ்வாறு அவர்கள் எல்லாரும் என் மீது திவ்யமான அன்புடையவர்கள் ஆகினர் அப்படின்னு. ஆனா யாரு புரிந்து கொள்ள பூர்ண மேலே கொடுப்பார் பௌதிகவாதிகள். யார் பௌதிகவாதிகள் இருக்காளோ அவ they cannot understand பகவானோட ரூபம். அவளுக்கு தன்னை மாதிரியே ஒரு உருவத்தை தான் எண்ண முடியும். அவளுக்கு they are not basically devotees. அப்ப அவங்களுக்கு அது இதே புரிஞ்சுக்கவே முடியாது. பகவான் அது எப்படி அப்படி அந்த மாதிரி இது எப்படி இருக்கும். இங்க ஒரு இது போட்டிருக்கா. கற்பனை செய்து கூட அவளால பார்க்கவே முடியாது. பௌதிக கண்ணோட்டத்தில் அவளுக்கு என்ன நினைக்க, உடல்னாக்கா அழிய போறது. அது எப்படி பகவான் உடல் அழியாது? அந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு கொஸ்டின் வரும். அறியாமை நிறைந்தது அவருக்கு எல்லாம். எப்படி அவளுக்கு ரொம்ப பௌதிகத்துல இருக்கும்போது அவ அறியாமை ஃபுல்லா அறியாமை நிறைந்திருக்கும், துன்பமயமானது. எனவே சாதாரண மக்களிடம் பகவானின் தனிப்பட்ட ரூபத்தை பற்றி கூறும்போது அவர்கள் அதே உடல் உணர்வை, தனக்கு இருக்கிற உடல் இருக்கிறா போல பகவானுக்கு உடல் இருக்கு அப்படின்னு நம்புறாங்க. அவரோட மனதில் கொண்டுள்ளனர். ஜட உணர்வில் இருக்கும் அத்தகு மக்கள் பிரம்மாண்டமான பௌதிக தோற்றத்தையே கடவுளாக நினைவு. அப்ப அவ என்ன நினைக்கிறா, இப்ப பகவானுக்கு ரூபம் கிடையாது. ரூபம் இருந்தா நம்மளோட உடல் மாதிரி இருக்கும். நம்மளோட உடல் அழியிறாப்புல அப்ப பகவான் உடலும் அழியும். அப்ப அது சரி, கரெக்ட் இல்ல. பகவான் பிரம்மாண்டமா இருக்கே, எல்லாம் பகவான் தான். பகவான் இல்லைன்னு இல்லை, அது எல்லாமும் பகவான் தான். ஆனா பகவானுக்கு ஒரு ரூபம் கொடுத்திருக்குன்னா அது அவங்க ஏற்க மறுக்கிறார்கள். எனவே கடவுளுக்கு உருவம் இல்லை என்று கூறுகின்றனர். ஜடத்தில் மூழ்கி இருக்கும் காரணத்தால் முக்திக்கு பிறகும் தனித்தன்மை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்னும் கருத்தை அவர்களை அச்சமூட்டுகிறது. அவ நினைச்சிருந்தா பௌதிகம் முக்தி ஆயிடுச்சுனாக்கா பகவானிடம் கலந்து விடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி எல்லாம் கலக்கல முடியாது. நம்ம இதுல எப்படின்னாக்கா துவைத்தா பிலாசபில நம்ம கோலோக பிருந்தாவன் போனாலும் அங்கேயும் பகவான் இருப்பார். அங்கேயும் போயிட்டு நம்ம சர்வ் தான் பண்ணணும் பகவானுக்கு. we are all the eternal servitor of the Lord. நம்ம அங்கேயும் போய் என்ன பண்ணலாம்னா சூக்ஷ்ம ரூபத்துல தான் போவோம். இந்த மாதிரி உடல் எடுத்துட்டு போக மாட்டோம். அங்கேயும் போயிட்டு நம்ம பகவானுக்கு சர்வ் தான் பண்ணிடுவோம். ஆனா இதெல்லாம் அவளுக்கு திரும்பி உடல் எடுத்துட்டு போவோமா? திரும்பி அவளோட கான்செப்ட் என்னன்னாக்கா அத்வைத்த பிலாசபில they just get merged. அப்ப ஒண்ணும் இல்ல, பகவானும் வேற இல்ல, நாமும் வேற இல்லை அப்படின்னு. அப்ப இது திரும்பி வேற உடல்ல அங்க இருப்போமா அப்படின்னு அவளுக்கு அச்சமூட்டம். they are not ready to accept. தனித்தன்மையுடன் அதெல்லாம் போட்டிருக்கு. மீண்டும் வியக்திகளாக எண்ணி அச்சமுற்று அருவ சூன்யத்தில் ஐக்கியமாகிவிட விரும்புவது இயற்கையே. அவளுக்கு திரும்பி ஒரு உருவம் எடுத்துன்னு எனக்கு போக வேண்டாம், எனக்கு பகவான் கூட ஐக்கியமா இருந்தா அவ முதல்ல இருந்தே அது புரிஞ்சு வச்சுட்டு இருக்காங்க. ஓகே, அப்புறம் இது மட்டுமின்றி ஆன்மீக நிலை என்று ஒன்று இருப்பதே புரிந்து கொள்ள முடியாது. அது அவ புரிஞ்சுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி உள்ளவாழ்கிட்ட பல கொள்கை வெவ்வேறு தத்துவங்கள் கற்பனை முரண்பாடிலும் மிகுந்த குழப்பம் உற்ற இவர்கள் வெறுப்பும் கோபம் கொண்டு, அதனாலதான் அவளுக்கு கோபம்
வெறுப்பு வரும், கோபம் வரும். they will not accept so easily. உயர்ந்த காரணம் எதுவும் கிடையாது. ஆனா நம்ம பிலாசபில எப்படின்னாக்கா, முதல்ல இருந்து பக்தி பண்ணிட்டு இருக்கிறதுனால பகவானை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும் ஆஸ் அ பர்சன். அந்த மாதிரி ஏன்னா ஒரு உடம்புன்னு நமக்கு இருக்கும்போது we can understand a person. வேறொரு உடல் இருக்கிற அந்த ஒரு உருவத்தை தான் அவன் வந்து நமக்கு வந்து புரிஞ்சுக்க முடியும். அதனாலதான் நம்ம வந்து கிருஷ்ணருக்கு ஒரு உருவம் இருக்கு, அவர் ஒரு ஹியூமன் பீயிங். ஏன் நம்ம ஹியூமன் பீயிங், வை நாட் ஒரு அனிமல், பேர்ட்? நம்ம ஹியூமன் பீயிங்கா இருக்கிறதுனால we will understand. பகவானுக்கு ஒரு ஆகாரம், ஒரு இது சாப்பாடு நைவேத்தியம் பண்ணணும், பகவானுக்கு மாலை சாத்தணும், பகவானுக்கு இந்த வாசன திரவியம் எல்லாம் போடணும், அந்த மாதிரி நமக்கு அந்த ஒரு எண்ணம் வரும். சிலர் பௌதிகத்தில் அதிகப்பற்றது கொண்டிருப்பதால் ஆன்மீக வாழ்வை கண்டு கொள்வதே இல்லை. சிலர் உயர் ஆன்மீக இதெல்லாம் அதனால்தான் அந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க. இது இந்த கடைசி வகுப்பை சேர்ந்தவள் போதைப் பொருள். அப்போ இந்த மாதிரி கன்ஃபியூஷன் ஸ்டேஜ்ல என்ன ஆகும்? அப்போ போதைப் பொருள் எல்லாம் சாப்பிட்டு டோட்டலி கன்ஃபியூஸ். அப்ப அந்த இதுல இருந்து விடுபடுறதுக்கு போதைப் பொருள், அட்லீஸ்ட் அந்த டைம்ல கொஞ்சம் நிம்மதியா இருப்பாங்க. இவரது உணர்ச்சி பூர்வமான கற்பனைகள் சில சமயங்களில் ஆன்மீக தரிசனங்களாக ஏற்கப்படுகின்றன. கற்பனையா ஏதாவது நினைச்சுப்பாங்க, அதெல்லாம் வந்து பகவானோட தரிசனம் பார்த்தேன் அப்படின்னா இருப்பாங்க. நம்ம இதுல எல்லாம் அந்த மாதிரி கிடையவே கிடையாது. இஸ்கான்ல வந்து பஜனை பண்ணி இன்னும் தோன்றது, ஐம் கெட்டிங் சம் ஃபீலிங். மெடிடேஷன் உட்காந்துன்னா வளர்ந்து சொல்லுவா, சம்திங் இஸ் டிக்லிங் ஆன் மை பேக். அது பகவானோட. அதெல்லாம் நமக்கெல்லாம் வரவே வராது. எவ்வளவுனா நிறைய நம்ம வந்து ஹரே கிருஷ்ண நாம ஜெபம் சொன்னாலும் நம்ம டிவோட்டிஸ் வில் நெவர் சே எனக்கு அந்த மாதிரி ஒரு ஒளி கண்டுது, எதுவும் உடம்புல எதுவும் ஊர்றா போல இருக்கு, அது பகவானுடைய கிருபை. அந்த மாதிரி எல்லாம் கிடையவே கிடையாது. பகவான் இருக்க, அவரோட உலகத்துல இருக்க, நமக்கு அங்க போய் சேரணும், அவ்வளவுதான். அப்புறம் ஆன்மீக தன்மை இதெல்லாம் நிறைய அந்த துவைதா பிலாசபி, அத்வைதா பிலாசபி பத்தி இங்க நிறைய கொடுத்துருக்கேன். 3 நிலையிலும் விடப்பட பக்தி தோன்றும். ஓகே, அதோஷம் இது வந்து பக்தி ரசாமத்து சொல்லுவோம், நெக்டர் ஆஃப் டிவோஷன். அப்ப அதுல என்ன கொடுத்துருக்கேன்னா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா எங்களுக்கு அந்த லெவல் தான் நாங்க படிச்சு ஆல்மோஸ்ட் முடிச்சுட்டோம்லங்க. இப்போ ஈசோபனிஷத் தான் பண்ணிட்டு இருக்கோம். அதுல வந்து அந்த நூல்ல என்ன கொடுத்துருக்கேன், முதலில் ஒருவனுக்கு தன்னுணர்வான ஆரம்ப ஆவலை பெற்றிருக்க வேண்டும். பகவானை புரிஞ்சுக்கணும், பகவான் என்னது அப்படின்னு இது என்னது ஃபர்ஸ்ட் அந்த ஒரு ஈகர்னஸ் வேணும். பகவானை பத்தி புரிஞ்சுக்கணும், பகவான் யாரு என்னன்னு அது வேணும். இது அவனை ஆன்மீகத்தில் முன்னேறியவர்களுடன் உறவு கொள்ள, ஏன்னா அப்பதான் அந்த ஒரு இன்குசிட்டிவ் வரும். ஃபர்ஸ்ட் இன்குசிட்டிவ்னா அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா அது போல சத்சங்கில் அவ கூட தான் பழகணும், உறவு கொள்ள முயற்சி இருப்பாங்க. அப்புறம் நிலைக்கு கொண்டு வரும். அடுத்த நிலை என்ன வரும், ஆன்மீக குருவிடம் தீட்சை பண்றது. ஆன்மீக குருட்டு எல்லாம் படிக்கிறது. அப்ப என்ன பண்ணலாம், அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், ஜபா பண்ணலாமா, என்ன பண்ண இல்ல ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் யூ வில் டீச். அதை வந்து படிப்போம். அந்த இதுல இருந்து என்ன வரும், அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் என்ன ஆயிடும், ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் பக்தி தொண்டி செயலாற்றுவதால் ஒரு வாழ்வின் எல்லா ஜடப்பற்றுதலிலிருந்தும் விடுபட்டு தன்னுணர்வில் உறுதி பெற்று பூர்ண புருஷோத்தமனான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்பதில் ஒரு ருச்சி அவனுக்கு அப்பதான் இன்ட்ரெஸ்ட் வரும். பகவானை பத்தி கேட்பதுல ஒரு ருச்சி வரும். ஃபர்ஸ்ட் ஆவல், அப்புறம் ஆன்மீக குருவிடம் தீட்சை பெற்று கேட்க ஒரு டேஸ்ட் வரும். யூ வில் ஸ்டார்ட் லைக்கிங் த டேஸ்ட் ஆஃப் லிஸ்னிங் டு. பகவானை பத்தி புரிஞ்சுக்கிற அந்த ஒரு டேஸ்ட் வரும். இந்த ருச்சி அவனை கிருஷ்ண உணர்வின் மீது பற்றுதல் கொள்ளும் நிலைக்கு கொண்டு செல்கிறது. அந்நிலை முதிர்ச்சி பெறும்போது அது இன்னும் நல்லா டீப்பா அதை பண்ணிட்டே இருந்தா அந்த ருச்சி பெற்று அவன் கேட்டு வரும்போது என்னாகும், திவ்யமான இயற்கை அன்பின் ஆரம்ப நிலையான பாவா நிலைக்கு போய் சேர்ந்தோம். ஃபர்ஸ்ட் இறையன்பின் ஆரம்ப நிலையான பாவா ஸ்டேஜ். அந்த இயற்கையின் உண்மையான நிலையை வந்து பிரேமை பாவம். அதுக்கடுத்து லாஸ்ட் வந்து பிரேமை. அதுவே வாழ்வின் மிக உயர்ந்த பக்குவ நிலையாகும். இதுதான் அந்த இதுல போட்டு இந்த ஸ்டேஜ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அந்த பிரேம நிலையில் ஒருவன் இறைவனின் அன்பு தொண்டில் இடையறாது ஈடுபட்டுள்ளான். எனவே அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின்படி நம்ம வந்து பக்தி தொண்டை பயிற்சி அப்படிதான் எடுக்கணும். சும்மா ஏதோ பண்ணினேன், யாரோ சொல்றா பண்ணினேன், அந்த மாதிரிலாம் கிடையாது. இப்ப நம்மளே இப்ப ஜப்பாலாம் எப்படி பண்றோம், எனக்கு வந்து எங்க குருஜி எங்களுக்கு டெய்லி எழுதணும். நான் உங்களுக்கு சொல்றா போல எங்க கூகுள் ஃபார்மே உண்டு. நாங்க வந்து பக்தி சாஸ்திரி பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, ஆல்மோஸ்ட் 2 இயர்ஸா முடிய போறது. இப்போ 2 இயர்ஸ் முடிய போறது எங்களோட பக்தி சாஸ்திரி முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் உண்டு பக்தி வைபவம். அதுல பாகவதம் ஸ்லோகாஸ் எல்லாம் படிக்கணும். கொஞ்சம் இன்னும் கடினமா இருக்கும் அது. ஆனா படிச்சுன்னு தானே இருக்கும், அதனால வரும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் ஒரு எக்ஸாம் இருக்கு பாக்கி. அது என்ன சொல்ல வந்தேன்னா, இதுக்கு நான் சொன்னேன், எங்களுக்கு வந்து டெய்லி அந்த இது உண்டு, கூகுள் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணணும். இப்போ உங்களுக்கு எழுதுறா போல எங்களுக்கு அதுல கொஸ்டின் இருக்கும். இது பேரு நம்பர் இதெல்லாம் போடுறோமா, இமெயில் ஐடி எல்லாம் போட்டுட்டு இது எவ்வளவு ஜபா 16 அப்படி கேட்பாங்க. வேற எல்லாம் எவ்வளவு பண்ணலாம், 16க்கு மேல பண்ணீங்களான்னு. அதுதான் இம்பார்ட்டன்ட் அந்த லெவல்ல. உங்களுக்கு எல்லாம் நீங்க இப்பவே 16க்கு மேல பண்றோம்னா வெரி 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 ஹாப்பி. அதனாலதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த லெவல் 2ல வந்து நீங்கள் 8, 10, 15, 16 எல்லாம் பண்ணும்போது ரொம்ப அதிசயமா இருக்கு. ஏன்னா இட்ஸ் வெரி
ஜென்ரலா யாரும் பண்றது கிடையாது. 2, 3, 4 அது வரைக்கும் பண்ணுவான். ஏன்னா தெரியாது. இப்ப இந்த ஐஸ்வர்யா மாதா சொன்னப்பல ஒரே கண்டினியூஸா உட்காரணுமா என்ன நிறைய பேர் தெரியாது அதை பத்தி. ஆனா பிரேக் எடுத்து பண்ணலன்னா ஈஸியாயிடும். அதுக்கு ஒரு ருச்சி வேணும், அதுக்கும் ஒரு டேஸ்ட் தெரிஞ்சுன்னு அப்படி பண்ணிருப்பாங்க. எங்களோட அந்த இதுல அதான் போட்டுப்போம். எவ்வளவு 16க்கு மேல மாலை பண்ணி 16 ரவுண்ட் பண்ணீங்களா, எஸ் ஆர் நோ போடணும். அப்ப எப்போ நாங்க அந்த லெவல்ல இருக்கிறவங்க எல்லாரும் பண்ணதான் செய்யணும். மார்னிங் எழுந்துக்கிறதுனால அட்ட ஸ்ட்ரெச் எங்களுக்கு காலையிலேயே ஆயிடும். ஆனா என்ன கிளாஸஸ் எல்லாம் இருக்கும்போது என்ன வீட்டு வேலையும் இருக்கும். எங்க 6 மணிக்கு கிளாஸ் இருக்கும் எனக்கு, சில்ட்ரன் கிளாஸ். அப்ப எனக்கு 6 மணி உட்காந்து என்னால பண்ண முடியாது. அப்ப அது கொஞ்சம் கம்மியாயிடும். அப்புறம் வீட்டு வேலையெல்லாம் பண்ணி குளிச்சு வீட்டு வேலை பண்ணி 6 மணிக்கு குழந்தைகளோட கிளாஸ் வரும்போது காத்தால நின்று போயிடும். ஆனா நிறைய பேர் வந்து அந்த டைம்லயும் வந்து ஜப்பா பண்ணிட்டு இருப்பாங்க. 7 மணி வரைக்கும் ஜப்பா செஷனே போயிடும். சோ அது வந்து எனக்கு அதுக்கப்புறம் இது மங்களாரத்தி பாத்தீங்களா, குரு ஆர்த்தி குருவோட இதை பாத்தீங்களா, துளசி வழிபாடு பாத்தீங்களா, எல்லாருக்கும் அதுல கொஸ்டின் எஸ் கொடுக்கணும். அதனாலதான் எழுந்துக்கணுமா அப்படி இல்லை, அது பழக்கம் எடுத்துப்போம். உங்களுக்கு கேட்கிற போல உங்களுக்கு ஒன்லி எவ்வளவு ஜப்பா பண்றீங்கன்னு தானே கேட்கிறேன். எங்களுக்கு அது டெய்லி எழுதணும். ராத்திரி படுக்கிறதுக்கு முன்னாடி அதெல்லாம் எனக்கு ஆன்சர் பண்ணிட்டு தான் படுத்து போயிடும். சில பேர் காலையிலேயே போட்டு விடுறா. எனக்கு வந்து ராத்திரி என்னோட இந்த 16 ரவுண்ட் சிலப்போ இழுத்துன்னு போகும். ஆனா இப்ப உங்க கூட சேர்ந்துட்டு என்னோட கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. தேங்க்ஸ் டு யூ ஆல். ஓகே, நம்ம வந்து 10 வரைக்கும் முடிச்சிருக்கோம். 11ல இருந்து நாளைக்கு பார்க்கலாம். ஓகே, ரொம்ப பெரிய பெரிய பர்ஃபெக்ட். ஸ்டாப் ஷேர் பண்றேன். அண்ட் இப்ப வந்து நான் வந்து பிரம்ம சமிதா மெயின் எனக்கு ஐ ரியலி வாண்டட் டு ஷோ யூ பிரம்ம சமிதா. யாருக்கா தெரியுமா பிரம்ம சமிதா? படிச்சிருக்கலாம் எனிபடி? நோ மாதாஜி, இல்லை மாதாஜி. எல்லாருக்குமே புதுசுதான். அப்ப நான் வந்து பிரம்ம சமிதா இதுலயே இருப்ப பாக்குறேன். எவ்வளவு மணி நேரம் மாதாஜி? அது நிறைய எவ்வளவு மணி நேரம் எடுக்க இல்ல எவ்வளவு மணி நேரம் எடுக்க போறேன்? 5 நிமிஷம். என்ன வெளியில போனோமா உங்களுக்கு? இல்ல சொல்லுங்க, 15 நிமிஷம்னா ஓகே. ஆமாமா, என்ன அடுத்த கிளாஸ் வருமே, நம்மளால உட்கார முடியாது. இப்போ 15 நிமிஷம் தான் மேக்ஸ். அதுக்குள்ள அது இப்பவே வந்துருவாவா? யாராவது வந்துட்டாங்கன்னா நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். மாதாஜி ரெக்கார்டிங்ல இருக்கீங்க மாதாஜி. ஓ, அது நம்ம பிரம்ம சமிதா தானே போட்டோம். பிரம்ம சமிதாவில் கேட்கட்டும் எல்லாரும். தமிழ் தமிழ் இப்போ பாத்துருந்தேன் இருக்கு. தமிழ் பிரம்ம சமிதா சொல்லி கொடுக்கறது ரெக்கார்ட்ல போட்டுமே. எங்க யாரு இன்னைக்கு வரலையோ அவங்க கூட பாக்கலாங்க. 1 minute. ஷேர் ஸ்கிரீன். உங்களுக்கு 3-4 சொல்றேன். அதுக்கப்புறம் நீங்களே படிச்சுடலாம். இதை வந்து நான் ஷேர் பண்ணுவேன் இன்னைக்கு. சோ பிரம்ம சமிதா பிரம்மா வந்து பகவானை பத்தி புகழ்ந்து சொல்றார். நிறைய இருக்கு. ஆனா முக்கியமா 29ல இருந்து 56 வரைக்கும் தான் புகழறார். ஃபர்ஸ்ட் வந்து இது ஜஸ்ட் ஒரு இந்த பிரேயர், இன்வோகேஷன் பிரேயர். அப்புறம் 29ல இருந்து 56. ஹரே கிருஷ்ணா. ஈஸ்வரஹ பரமஹ கிருஷ்ணஹ. சாரி, ரொம்ப இதா ட்ரையப்பட்டு. சாரி. ஈஸ்வரஹ பரமஹ கிருஷ்ணஹ சச்சிதானந்த விக்கிரஹ அநாதிராதிர் கோவிந்தஹ சர்வ காரண காரணம். இது படிச்சிருப்பேன். இன்னைக்கு நம்ம படிக்கும் போது இது வந்தது. அண்ட் நிறைய 2-3 ஸ்லோகாவும் வந்தது. ஸோ இட்ஸ் வாஸ் an indication from பகவான். இன்னைக்கு வந்து இவாளெல்லாம் படிக்கணும் அப்படின்னு. சமோ ஐ ஃபெல்ட் தட் வே. இதெல்லாம் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கணும்னு காட்டி கொடுக்கணும். அவ்வளவுதான். வாட் எவர் ஐ ஹேவ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன், நீங்க படிக்கணும். ஆனா அது வந்து ஒரு இண்டிகேஷன் எனக்கு பட்டாபுல எனக்கு தோணிக்கு அப்படி. ஓகே, இன்னைக்கு நான் இப்ப படிக்கிறேன். நாளைக்கு திரும்பி ரிப்பீட் பண்ணும்போது உங்களுக்கு புரிஞ்சிடும். சிந்தாமணி பிரகர சத்ம சுகல்ப விருக்ஷ லக்ஷாவிருத்தேஷு சுரபிர் அவிபாலயந்தம் லக்ஷ்மி சஹஸ்ர சத சம்பிரம சேவியமானம் கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி. தம் நீ உங்களை அகம் பஜாமி நான் சேவிக்கிறேன், உங்களை நான் சேவிக்கிறேன். கோவிந்தம் ஆதி புருஷன், நீங்க தான் முழுமுதற் கடவுள், உங்களை வந்து நான் சேவிக்கிறேன். அதுதான் எண்டாகும் எல்லாத்துலயும். வேணும் பணந்தமரவிந்த தலாய தாக்ஷம் பர்ஹாவதம்சம் அசிதாம்புத சுந்தராங்கம் கந்தர்ப்ப கோட்டி கமனீய விசேஷ சோபம் கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி. ஆலோல சந்திரகல சத்வனமால்ய வம்சி ரத்னாங்கதம் பிரணய கேலி கலா விலாசம் ஷ்யாமம் திரிபங்கலலிதம் நியத பிரகாசம் கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி.
अंगानि यस्य सकलेन्द्रियवृत्तिमन्ति पश्यन्ति पान्ति कलयन्ति शिरं जगन्ति आनन्द चिन्मय सत्उज्ज्वल विग्रहस्य गोविन्दमादिपुरुषं तमहं भजामि अद्वैतम अच्युतम अनादिम अनंत रूपम அதே இது வந்தது நமக்கு 33 வந்தது அத்வைத்தம் அச்சுதம் அநாதிம் அனந்த ரூபம் ஆத்யம் புராண புருஷம் நவ யௌவனம் ச அவர் எப்போ யௌவனமா இருக்காரு எப்போ யங்கா இருக்காரு இல்லையா அந்த இது படிக்கும் போது இது வந்தது அவர் அநாதி அச்சுதம் அனந்த ரூபம் வேதேஷு துர்லபம் அதுர்லபம் இவர் படிச்சார் பிரபுஜி படிக்கும் போது இது வந்தது वेदेषु दुर्लभम अदुर्लभम आत्मभक्तौ गोविन्दमादिपुरुषं तमहं भजामि पन्तास्तु कोटिशतवत्सर सम्प्रगम्यो वायोरतापि मनसो मुनिपुङ्गवानां सोऽप्यस्ति यत्प्रपतसि अविचिन्त्य तत्त्वे गोविन्दमादिपुरुषं तमहं भजामि एकोऽप्यसौ रचयितुं जगदण्डकोटिं यच्छक्तिरस्ति जगदण्डचयाय दन्तः अण्डान्तरस्थ परमाणुचयान्तरस्थं गोविन्दमादिपुरुषं तमहं भजामि यद्भावभावितधियो मनुजः तथैव सम्प्राप्य रूपमहिमासनयानभूषाः सुप्तैर्यमेव निगमप्रदितैस्तुवन्ति गोविन्दमादिपुरुषं तमहं भजामि आनन्दचिन्मयरसप्रतिभाविताभिः ताभिर्य एव निजरूपतया कलाभिः गोलोक एव निवसत्यखिलात्मभूतो गोविन्दमादिपुरुषं तमहं भजामि प्रेमाञ्जनच्चुरितभक्तिविलोचनेन सन्तः सदैव हृदयेषु विलोकयन्ति यं श्यामसुन्दरम् अचिन्त्य गुणस्वरूपं गोविन्दमादिपुरुषं तमहं भजामि रामादिमूर्तिषु कलानियमेन तिष्ठन् नानावतारमकरोद्भुवनेषु किन्तु कृष्ण स्वयं समभवत् परमः पुमान्यो गोविन्दमादिपुरुषं तमहं भजामि यस्य प्रभा प्रभवतो जगदण्डकोटि कोटि स्वशेष वसुधादि विभूति भिन्नं तद्ब्रह्म निष्कलम् अनन्तम् अशेष भूतं गोविन्दमादिपुरुषं तमहं भजामि माया हि यस्य जगदण्ड शतानि सूते त्रैगुण्य तद्विषय वेद विधायमाना सत्त्वावलम्बि परसत्त्व विशुद्ध सत्त्वं गोविन्दमादिपुरुषं तमहं भजामि आनन्द चिन्मय रसात्मतया मनस्सु यप्राणिनां प्रतिफलं स्मरताम् उपेत्य लीलायितेन भुवनानि जयत्यजस्रं गोविन्दमादिपुरुषं तमहं भजामि गोलोकनाम्नि निजधाम्नि तले च तस्य देवी महेश हरिधामसु तेषु तेषु ते प्रभावनिचया विहिताश्च येन गोविन्दमादिपुरुषं तमहं भजामि सृष्टि स्थिति प्रलय साधन शक्ति रेखा छायेव यस्य भुवनानि प्रवर्ति दुर्गा इच्छानुरूपम् अभियस्य च चेष्टते सा गोविन्दमादिपुरुषं तमहं भजामि क्षीरं यथा तद्विकार विशेष योगात् संजायते न हि ततः पृथगस्ति हेतोः यः सम्भुताम् अभितथा समुपैति कार्यात् गोविन्दमादिपुरुषं तमहं भजामि दीपार्चिरेव हि तत्सनात् दीपार्चिरेव हि दशान्तरम् अभ्युपेत्य दीपायते विवृत हेतु समान धर्मा यस्तातृकेव हि च विष्णुतया विभाति गोविन्दमादिपुरुषं तमहं भजामि यक्कारणार्णव जले भजति स्म योग निद्रामनंत जगदण्ड सरोमकूपः आधार शक्तिमवलम्ब्य परां स्वमूर्तिं गोविन्दमादिपुरुषं तमहं भजामि यस्यैकनिश्वसित कालमव अतावलम्ब्य जीवन्ति लोम विलजा जगदण्डनाथाः
विष्णुर्महान् स इह यस्य कला विशेषो गोविन्दमादिपुरुषं तमहं भजामि। पास्वान् यदा स्म सकलेषु निजेषु तेजः स्वीयं कियत् प्रकटयत्यपि तत्त्वदत्र ब्रह्माय एष जगदण्ड विधानकर्ता गोविन्दमादिपुरुषं तमहं भजामि। यत्पादपल्लवयुगं विनिधाय कुम्भ द्वन्द्वे प्रणाम समये स गणाधिराजः विघ्नान् विहन्तुम् अलमस्य जगत्त्रयस्य गोविन्दमादिपुरुषं तमहं भजामि। अग्निर्महीकगणम् अम्बुमरुत्तिशश्च कालस्तदात्ममनसीदि जगत्त्रयाणि यस्मात् भवन्ति विभवन्ति विशन्ति यं च गोविन्दमादिपुरुषं तमहं भजामि। यच्चक्षुरेश सविता सकलग्रहाणां राजा समस्तसुरमूर्तिरशेष तेजाः यस्याज्ञया प्रमति संवृतकालचक्रो गोविन्दमादिपुरुषं तमहं भजामि। धर्मोतपापनिचयश्रुतयस्तपांसि ब्रह्मादिकीटपतकावतयश्च जीवाः यद्दत्तमात्र विभव प्रभावा गोविन्दमादिपुरुषं तमहं भजामि। यस्विन्द्रगोपमतवीन्द्रमहोस्वकर्म बन्धानुरूपफलभाजनमातनोति कर्माणि निर्दहति किन्तु च भक्तिभाजां गोविन्दमादिपुरुषं तमहं भजामि। यं क्रोधकामसहजप्रणयादिभीति वात्सल्यमोह गुरुगौरवसेव्य भावैः संचिन्त्य तस्य सदृशीं तनुमापुरेते गोविन्दमादिपुरुषं तमहं भजामि। श्रीयकान्ताकान्तकम परमपुरुष कल्पतरवो द्रुमा भूमिश्चिन्तामणिगणमयि तोयममृतं कथागानं नाट्यं गमनमपि वंशी प्रियसखी चिदानन्दं ज्योति परमपि तथा स्वाध्यम् अपि च स यत्र क्षीरादिः श्रवति सुरभीप्यश्च सुमहान् निमेषादात्यो वा व्रजति नहि यत्रापि समयः भजेष्वेतद्वीपं तमहम् इह गोलोकम् इति यं विदन्तस्ते सन्तः क्षितिविरलचाराः कटिपये गोविन्दमादिपुरुषं तमहं भजामि। गोविन्दमादिपुरुषं तमहं भजामि इति श्री ब्रह्म संहिता संपूर्णम्. இது நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். இது மீனிங் இல்லை, மீனிங் இஸ் நாட் தேர். மீனிங் இருந்தா இன்னும் நல்லா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. இது ஸ்டாப் ஷேரிங் பண்றேன். நாளைக்கு ஸ்டாப் ஷேரிங் பண்ணிட்டு ஸ்டாப்